Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama. Hare Krishna, Krishna Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Hare, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare, Hare குட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் அதுல சாப்டர் 13 பார்த்துட்டு இருக்கோம். ஸ்மால் புக் பிரபுபாதா எழுதின குட்டி குட்டி புக்ஸ்ல அது ஒன்று. சாங்கிய பிலாசபி பத்தி அதில் நமக்கு சம்மரி கொடுத்துருக்காங்க. பாகத்துல 3வது கேண்டோல இருக்கு அப்படின்றது நம்ம பார்க்குறோம். ஸ்க்ரீன் ஷேர் பண்ணிடுறேன். நிறைய விஷயங்கள் நம்ம இதில் பார்த்துட்டு வந்திருக்கோம். அதில் நம்ம 13வது அத்தியாயம் வந்திருக்கோம். இதுலேயும் 18 அத்தியாயங்கள் இருக்கு. அதில் 13வது அத்தியாயத்தில் பர்ஃபெக்ட் நாலேஜ் த்ரூ சரண்டர் அதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தேவகூதி அம்மாவோட கொஷின்ஸ் மறுபடியும் நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா. ஃபர்ஸ்ட் கொஷினா என்ன கேட்டிருப்பாங்க அப்படின்னா, பாகத்துல 3.25.10 ஸ்லோகத்துல சொல்லியிருப்பாங்க, எனக்குள்ள உள்ள அந்த இல்யூஷனை நீங்க தான் விளக்கணும், ஏன்னா அது உங்களால உருவாக்கப்பட்டது, உங்களால் தான் அதுல இருந்து என்ன விடுவிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் சொல்லி அவங்க வந்து கொஸ்டின் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் கபிலர் உபதேசம் கொடுத்துட்டு இருப்பாங்க. அதுல வந்து ஆத்தியாத்மிக யோகா பத்தி நல்லபடியா விளக்கங்கள் கொடுத்துட்டு வருவாங்க. இப்போ அதோட கண்டினியூஷனா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். பர்ஃபெக்ட் நாலேஜ் த்ரூ சரண்டர் அப்படின்றது இது வந்து 2வது கேள்வி தேவகூதி அம்மா கேட்கறது. எப்பயுமே நம்ம இதுல வந்துட்டு வேதிக் சிஸ்டத்துல கேள்வி பதில் அந்த முறை தான். அப்ப நம்ம என்ன பண்ணா, கேள்வி கேட்கறவங்களோட இடத்துல இருந்து நம்ம இடத்துல இல்லை அவங்க பக்கத்துல இருந்து நம்ம வந்துட்டு எப்பயுமே ரியலைஸ் பண்ணணும். ஏன்னா அவங்க சொல்லாதான் அவங்களும் இருப்பாங்க. மாயை அப்படின்றத பகவான் கொடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற நாலேஜ் நமக்காக அப்படின்னு நம்ம எடுத்துட்டு அவங்க பக்கத்துல இருந்து நம்ம கேட்கறதா நம்ம என்னைக்கு நம்ம அப்சர்வ் பண்ணணும். அந்த வகையில் இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா அப்படியே நமக்காக கேட்குற மாதிரி இருக்கும். ஆன் ஹியரிங் திஸ் ஸ்டேட்மெண்ட் ஆஃப் த லார்ட், தேவகூதி இன்குயர்ட், what kind of devotional service is worth developing and practicing to help me easily and immediately attain the service of your lotus feet? எது ரொம்ப ஈஸியானது, உடனே முக்தி தரக்கூடிய விஷயம் அப்படின்றத பத்தி கேட்டிருப்பாங்க. அதை நம்ம போன வாரம் ஸ்டார்ட் பண்ணி அப்படி பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம வந்துட்டு இந்த பேராகிராஃப் வரைக்கும் நம்ம பார்த்துட்டோம். அந்த ப்ரெசன்ட் மூமெண்ட் இன் கலியுகா. இப்போ வந்துட்டு எல்லாருமே எஜுகேட்டடாக தான் இருக்காங்க. ஆனா எதுல வந்துட்டு எஜுகேட்டடா இருக்காங்க அப்படின்னா இந்த மெட்டீரியல் படிப்புல இல்லைங்களா. ஆனா வந்து ஆன்மீகத்துல எஜுகேட்டடா இருக்காங்களா அப்படின்னா, நிறைய சாஸ்திரம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களா அப்படின்னா இல்லை அப்படின்றத சொல்றாங்க. நிறைய இதுல வந்து அவங்க வந்து டைம் ஸ்பெண்ட் பண்றாங்கன்னா பணம் சம்பாதிக்கிறதுல தான். ஆனா வந்து பக்தி மார்க்கத்துல வர்றதுக்கு, முக்தி அடையறதுக்கு, ஏன்னா மனித பிறவின்றதே நமக்கு எதற்காக கிடைச்சிருக்கு அப்படின்னா முக்தி அடையறதுக்காக. ஆனா அதற்கு வந்து அந்த இம்பார்ட்டன்ஸ் இல்லாம தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த இதுல என்னன்னா, இந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம திரும்பி இந்த 84 லேக் ஸ்பீஷீஸ்ல ஒரு ஸ்பீஷீஸா பிறக்கணும். அது மரமாவோ, டாகாவோ, கேட்டாவோ, இன்செக்டாவோ, ஹியூமனாவோ நம்ம பிறக்க வேண்டி நேரிடும். அப்ப அந்த மாதிரி நம்ம சொன்னோம் அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எவ்வளவு கலியுகத்தோட தாக்கம் இருக்கும் அப்படின்னா, இதெல்லாம் நம்ம சொன்னதுக்கு அப்புறம் கூட அதனால என்ன இருக்கு, அதான் மறந்துடுது இல்லை நமக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நெவர் மைண்ட் இஃப் ஐ பிகம் ஏ டாக். டாகா இருக்கிறதும் தெரிய போறது இல்லை, போன ஜென்மத்துல நம்ம என்ன வரணும்னு தெரியல இல்லையா. அதனால இதுல என்ன இருக்கு, நான் தான் எல்லாத்தையும் மறந்துடுனே அப்படின்றத சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி இருக்கவே கூடாது, அது ரொம்ப இக்னோரன்ட் நேச்சர் அப்படின்றது. ஏன்னா நிறைய வந்துட்டு அந்த கஷ்டங்கள் அனுபவிக்கிறது தெரியாமலே அவங்க வந்துட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இப்ப எல்லாமே சந்தோஷமா இருக்கும்போது இந்த மாதிரி கேட்பாங்க, இதுல என்ன இருக்கு, ஏதோ ஒரு பிறவி, எந்த பிறவி இருந்தா என்ன அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா கஷ்டம்னு வரும்போது உடல் நலத்திலயோ இல்லைன்னா மனதிலயோ இல்ல வேற ஏதோ பொருள் விஷயத்திலயோ கஷ்டம் வந்துச்சுன்னா அப்ப வந்துட்டு தேடுவாங்க, புலம்புவாங்க இல்லைங்களா. அப்பதான் வந்துட்டு வேற மார்க்கம் என்னன்றதை தேடுவாங்க. அப்ப இந்த உலகமே வந்துட்டு துக்காலே மசாஸ்வதம் தான் நம்ம பாக்குறோம். அதாவது 4 வகையான
கஷ்டம், ரியல் ப்ராப்ளம்ஸ், பர்த், டெத், ஓல்டேஜ், டிசீஸ் இதெல்லாம் பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஆத்தியாத்மிக, அதிபுத்த, அதிதெய்வ இந்த மாதிரி கஷ்டங்கள் நமக்கு இருக்கு. இதெல்லாம் நம்ம பிறவி எடுக்கிறப்ப கிடைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த இறப்புக்கு அப்புறம் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த டிராவல் பண்றது 14 பிளானட்டரி சிஸ்டத்துல, அது ஒரு பெரிய ஒரு டிராவல், அது ஒரு ஜேர்னி. அதுவும் நரகத்துக்கு போயிட்டு வரோம் அப்படின்னா அது ஒரு பெரிய கஷ்டம் இல்லைங்களா? ஆனா இது எல்லாத்தையும் என்னன்னா அவங்களுக்கு வந்து அந்த உணர்வு இல்லாததுனால, அந்த இக்னோரண்டா இருக்கிறதுனால அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இதனால என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அதுக்கப்புறம் பகவான் மேல பக்தி செய்யறதுனால ஏற்படுற சந்தோஷம், அந்த பரமானந்த நிலை அவங்களுக்கு புரியாததுனால, அந்த சந்தோஷத்தை அனுபவிக்காதனால இந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் கூட அவங்களுக்கு சந்தோஷமா தெரியும். இதுதான் இக்னோரண்ட்னு நம்ம சொல்றோம். அப்ப என்ன பண்ணணும்? நம்ம வந்து மனித பிறவியில எதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம வந்து அதது பிரம்மாஸ்மி பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்றத வந்து நம்ம வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்ற பாக்குறோம். அதாவது வேதாந்த சுதரத்தோட முதல் இதுவே இதுதான், பதமே. சரிங்களா? அப்ப பிரம்மன் அப்படின்றத வந்து நம்ம வந்துட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு முற்படும் போதுதான் நம்மளுக்கு வந்துட்டு ஆன்மீகத்துல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றது. ஆனா அந்த மாதிரி இல்லாம என்ன பண்றாங்க அப்படின்னா, கலியுகத்துல மக்கள் வந்து பணம் சம்பாதிக்கிறதும் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் அதை பீப்புள் ஆர் சிம்பிளி இன்ட்ரெஸ்டட் இன் கெட்டிங் மோர் மணி அண்ட் கோயிங் டு த சினிமாஸ். அப்படின்னா என்ன? அர்த்த காம அதாவது தர்ம அர்த்த காம மோக்ஷ, அதுல வந்துட்டு அர்த்த மணி, அதுக்கப்புறம் சந்தோஷம் இல்லைங்களா, இன்பம் அதை அனுபவிக்கணும் அப்படின்றதான் மோட்சம் அப்படின்றத அவங்க எதையுமே அவங்க எதிர்பார்க்கறதே இல்லை, சந்தோஷமா அனுபவிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்கன்றதை பார்க்கணும். அதுக்கப்புறம் நம்ம இதுல இருந்து நம்ம இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணணும். தமிழ் புக் யாரும் வச்சிருக்கீங்க அப்படின்னா அவசியம் ஹேண்ட் ரைஸ் பண்ணி கொடுங்க. ஹேண்ட் ரைஸ் பண்றவங்க அந்த ஆர்டர்ல நான் கூப்பிடுறேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி மங்களாச்சரன் வாசிச்சிடலாம். ஓம் அஜ்ஞானतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरुं श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवां च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादां सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधो जगतपते गोपेश गोपिकाकांत राधाकांत नमस्ते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्परूपस्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो विष्णुपादाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ் எல்லாருக்கும் வணக்கங்கள். நம்ம டீச்சிங்ஸ் ஆஃப் கபிலதேவ் அதுல 13th சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது அப்படியே நம்ம போன வாரத்தோட கண்டினியூஷன் பார்க்கலாம். பிரேமா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹேண்ட் ரைஸ் பண்ணிருக்கீங்க, வாசிச்சு கொடுக்குறீங்களா? படிக்கிறேன் மாதாஜி. எதுல இருந்து படிக்கணும் மாதாஜி? தெரியல. நீங்க ஹியூமன் லைஃப்ல இருந்து மாதாஜி. ஹியூமன் லைஃப் தெரியுதுங்களா? ஸ்கிரீன் தெரியுதுங்களா? நான் தமிழ் வச்சிருக்கேன் மாதாஜி. 92 பக்கத்துல மாதாஜி, லாஸ்ட் பேராகிராஃப். 92 பேஜ் நம்பர் 92. மனித உருவில் நான் தோன்றும் போது அதுல இருந்து நான் எடுத்துக்கிறேன். எங்கன்னு தெரியலையே. 92வா? என்ன மாதாஜி 92ங்கறீங்க? 92 கிடையாது. 195 பேஜ் நம்பர் லாஸ்ட் பேரா. சரி 195. சாரி 190. இவ்வாறு செயல்படுவதால் அடுத்த பேரா மனித வாழ்வு நாம் உண்மை அடுத்தது மனித வாழ்வு நாம் உண்மை நிலையை அறிவதற்காக. செயல்படுவதால் ஒரு மரம், நாய், பூனை, பூச்சி இருக்குல்ல, அந்த பேராகிராஃப். அது மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீங்க யாரா படிங்க மாதாஜி, நான் அதுக்குள்ள நான் எடுத்துக்கிறேன். அதுக்குள்ள படிங்க யாராவது. மனித வாழ்வு நாம் உண்மை நிலையை அறிவதற்காக ஏற்பட்ட ஒன்று. நாம் பகவத்கீதையிலிருந்து அறிவு பெற வேண்டும். கிருஷ்ணரை குருவாக ஏற்றுள்ள அர்ஜுனன் நமக்கு பாடமாய் அமைந்திருக்கிறான்.
அவன் கிருஷ்ணர் தனக்கு ஆன்மீக குருவாக இருந்து கற்பிக்க வேண்டும் என்று கிருஷ்ணரிடம் வேண்டிக் கொள்கிறான். கிருஷ்ணரின் போதனைகள் அர்ஜுனனுக்காக மட்டுமல்ல, நாம் எல்லோருக்குமாக அமைந்துள்ளன. நாம் ஒரு குருவை தேட வேண்டும் என்று கிருஷ்ணர் பகவத்கீதையில் நமக்கு கூறுகிறார். ஸ்ரீ கிருஷ்ணர் தாமே ஆதி குரு. கிருஷ்ணரின் பிரதிநிதியாக விளங்குபவரும் குருவே. நான் ஒரு வியாபாரியாக இருந்து என் வியாபாரத்துக்காக ஒருவர் ஆதரவு தேடி சென்றால் அவர் என் பிரதிநிதி ஆகிறார். என் பிரதிநிதி என்று கூறிக்கொண்டு அவர் என் பெயரில் பணம் பெற்று அதை வேறு வகையில் பயன்படுத்தினால் என் பிரதிநிதி ஆக மாட்டார். கிருஷ்ணரின் பிரதிநிதி நான் கிருஷ்ணராகி விட்டேன் என்று கூறிக்கொள்வதற்கு இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர் பிரதிநிதியாகவோ குருவாகவோ இருக்க முடியாது. அவன் ஏமாற்றுபவன், அவ்வளவே. கிருஷ்ணரின் பிரதிநிதி கிருஷ்ணருக்காக ஆதரவு தேடுபவன். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு கிருஷ்ணரிடம் சரணடைவாயாக என்று கிருஷ்ணரின் பிரதிநிதி கூறுகிறார். இது புரிந்து கொள்வதற்கு நிச்சயமாக கடினமானது அல்ல. யாரும் கிருஷ்ணரின் பிரதிநிதியாக ஆகலாம். என்றாலும் கடந்த 200 ஆண்டுகளில் எத்தனையோ யோகிகளும் சுவாமிகளும் அயல் நாடுகளுக்கு சென்றிருந்தும் அவர்கள் இந்திய தத்துவம் பற்றிய ஒரு கலவையை மட்டுமே முன்வைத்திருக்கிறார்கள். வேத நாகரிகத்தை அதன் உண்மை உருவில் யாரும் வழங்கவில்லை. நாம் பகவத்கீதையை அதன் உண்மை உருவில் கற்று அதன் தத்துவத்தை அர்ஜுனன் புரிந்து கொண்ட வகையில் நாமும் அறிய வேண்டும். அர்ஜுனன் கிருஷ்ணரின் நண்பராக இருந்தான். அவன் கிருஷ்ணருடன் அமர்ந்து ஒரு நண்பனை போல் பேசுபவன். பகவத்கீதையில் 11வது அத்தியாயத்தில் பகவானின் விஸ்வரூபத்தை தரிசித்த பின்னர் அர்ஜுனன் கடந்த காலத்தில் நான் உண்மை ஓ கிருஷ்ணா, யாதவா, என் நண்பனே என்றெல்லாம் உமது மகிமையை அறியாமல் அழைத்திருக்கிறேன். நான் பைத்தியம் கொண்டோ அல்லது அன்பினாலோ செய்துள்ள எல்லாவற்றையும் மன்னிப்பீராக. கிருஷ்ணர் தன் நண்பனாயினும் அவர் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள். எனவே தனக்கு குருவாகி இருப்பதற்கு மிக பொருத்தமானவர் என்பதை அர்ஜுனன் அறிந்திருந்தான். எனவே அவன் பகவத்கீதையின் ஆரம்பத்தில் 2.7 கிருஷ்ணரிடம் இவ்வாறு கூறினான். சிஷ்யஸ்தேகம் சாதிமாம் துவாம் பிரபன்னம். இப்பொழுது நான் உமது சிஷ்யன், உம்மிடம் சரணடைந்துள்ள ஆத்மா, உனக்கு உபதேசித்து அருள்வீராக. இவை நாம் பகவத்கீதையில் பெறும் அறிவுரைகள். பகவத்கீதையை கற்கும் எவரும் கிருஷ்ணரை குருவாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். நாம் ஒரு குருவுக்கு சேவை செய்து அவரிடம் சரணடைய வேண்டும். எவரையும் குருவாக ஏற்றுக்கொள்ளலாம் என்பதல்ல, குரு சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் என் குருவின் கட்டளைகளை பற்றி கவலைப்படுவதில்லை. ஆனாலும் நான் அவரிடம் சீடன் என்று ஒருவன் கூற முடியாது. இது குருவை ஏற்கும் முறையல்ல. இவ்வாறு ஒரு குருவை ஏற்பது இப்போது நாகரிகம் ஆகிவிட்டது. ஆனால் இது யாருக்கும் பயன் அளிப்பதில்லை. கிருஷ்ணர் அர்ஜுனனின் குருவான உடனேயே அவனை கண்டித்து பேசினார். அச்சோத்யான் அன்மதோ தத்துவம் பிரக்ஞா வாதாம்ச பாஷிதே அகதாசூம் அகதாசூம்ச ஞான சோசட்டி பண்டிதாக. அறிவாளியை போல் பேசும் அதே சமயத்தில் நீ கவலைப்பட வேண்டாதவற்றிற்காக கவலைப்படுகிறாய். அறிவுடையவர்கள் வாழ்பவர்களுக்காகவோ மாண்டவர்களுக்காகவோ வருந்துவதில்லை. பகவத்கீதை 2.11. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண டிவோட்டீஸ். இப்ப நம்ம அதோட கண்டினியூஷன் அப்படியே பார்க்கலாம். இப்ப ஹியூமன் லைஃப் அப்படின்றது நம்மளோட சுச்சுவேஷன் என்னன்ற நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? முக்கியமா பகவத்கீதை நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு தான். வி ஷுட் டேக் த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃப்ரம் பகவத்கீதா. இப்ப நம்மளுக்கு தெரியுது, நம்ம இப்ப இந்த இதுல என்ன பார்த்தோம், கலியுகம். இதுல நம்ம எல்லாருக்குமே சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன்ல நிறைய விருப்பம் இருக்கும், ஆன்மீகத்துல விருப்பம் ரொம்ப கம்மியா இருக்கும் அப்படின்றத நம்ம பொதுவா பாக்குறோம் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில நம்ம என்ன அது அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப அறியாமையில இருக்கிறோம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம என்ன செய்யணும்? அதோ பிரம்ம ஜிக்ஞாசா அப்படின்றத நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்கிறது. அதாவது பிரம்மன் அப்படின்றது என்னன்னு தெரிஞ்சுக்கணும், ஆத்மா அப்படின்றது என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி, எங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரொம்ப வேதம் ரொம்ப வாஸ்ட் இல்லைங்களா? அப்ப நம்ம எங்கேருந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம கண்டிப்பா பகவத்கீதையில நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கலாம். அதுல உள்ள இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை நம்ம எப்படி வாழணும் அப்படின்றதுக்கான வழிகாட்டுதல் தான் இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம ஹியூமன் லைஃபோட அந்த இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னு நம்ம நல்லபடியா தெரிஞ்சுக்கிட்டு, அதுல நம்ம நிலை என்ன, ஆத்மா அப்படின்னு தெரிஞ்சு நம்ம பகவானை அடையணும் இல்லைங்களா? பகவானுக்கு பக்தி பண்ணணும். அதுதான் நமக்கு ப்ரையாரிட்டி. நம்ம ஆத்மா நான் உடல் அல்ல, அழியாத ஆத்மான்றதை நல்லபடியா நம்ம உள்ளார கொண்டு அதுக்கப்புறம் நம்ம பக்தி மார்க்கத்தில் நம்மளை ஈடுபடுத்திக்கிறது. அதுக்காக தான் ஹியூமன் லைஃப் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ அதற்கான விஷயங்களை நம்ம இப்ப பகவத்கீதையில நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்ப பகவத்கீதையில அர்ஜுனர் இப்ப தேவகூதி அம்மா கேட்கறாங்க, கபிலர்கிட்ட நாலேஜ் கெயின் பண்ணிக்கிறாங்க. நம்ம அவங்க பக்கத்துல இருந்து கேட்கிறோம். அது மாதிரி பகவத்கீதை அர்ஜுனர் பக்கத்துல நம்ம கேட்கணும்.
அர்ஜுனர் என்னெல்லாம் எப்படிலாம் பகவான்கிட்ட வந்து அவங்க வந்து கொஸ்டின் கேட்குறாங்க, அவங்கள எப்படி அணுகுறாங்க, எல்லாத்தையும் ஒரு குரு கிட்ட இருந்து எப்படி வந்துட்டு நாலேஜை கெயின் பண்ணிக்கிறாங்க, எல்லாத்தையுமே நம்ம கவனிப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அர்ஜுனர் வந்து பகவான் என்ன பண்றாங்க, குருவா ஏத்துக்கிறாங்க அப்படின்றத பாக்குறோம். அந்த மாதிரி அவங்க ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் பகவானை வந்து அவங்க 2.7 ஸ்லோகத்துல ஏத்துக்கிறாங்க. கார்பண்ய தோஷம் அந்த ஸ்லோகத்துல ஏத்துக்கிறாங்க. அப்ப அது அந்த மாதிரி அந்த ஒரு நிலைக்கு மனநிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் பகவான் என்ன பண்றாங்க, அவங்களுக்கு டீச் பண்றாங்க. அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ஸ்ரத்தா அப்படின்ற தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணத்தோட நம்ம அணுகும்போது குரு நமக்கு ஆட்டோமேட்டிக்கா கிடைப்பாங்க அப்படின்ற நம்ம பாக்குறோம். அதே மாதிரி இங்க வந்து அதுக்கப்புறம் பகவான் அவங்களுக்கு உபதேசம் பண்றாங்கன்றதை நம்ம பாக்குறோம். அது அந்த மாதிரி அர்ஜுனருக்கு உபதேசம் பண்றது அர்ஜுனருக்கு மட்டும்தானா? இல்ல, நம்ம எல்லாருக்காகவும் தான் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி பகவான் வந்துட்டு என்ன சொன்னாங்க, கிருஷ்ணா டெல்ஸ் அஸ் இன் பகவத்கீதை தட் வி ஷுட் சர்ச் அவுட் எ குரு. இப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க, கிருஷ்ணரை குருவா ஏத்துக்கிறாங்க, அவங்க கிட்ட உபதேசத்தை எடுத்துக்கிறாங்கன்றத பாக்குறோம். நம்மளும் என்ன பண்ணணும்னா நம்மளும் குருவை நம்ம தேடணும். அந்த ஆசை, அந்த ஸ்ரத்த வேணும். எனக்கு மறுபடியும் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி வேண்டாம். நான் வந்து ஆத்மான்றது என்னன்னு தெரிஞ்சு பக்தி மார்க்கத்துல அடைய வேண்டிய இலக்கை என்ன அடையணும் அப்படின்றதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? அப்ப நம்ம அதற்காக நம்ம என்ன பண்ணோம், குருவை நம்ம தேடணும். த ஃபர்ஸ்ட் குரு இஸ் ஸ்ரீ கிருஷ்ணா ஹிம்செல்ஃப். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு யாரு குரு, சைத்திய குரு அப்படின்னு பார்த்தோம்னா பகவான் தான். நம்ம இதயத்துல இருந்து அவங்க தெரிஞ்சுப்பாங்க, சரி இந்த ஆத்மா இந்த ஜட உலக விஷயங்கள்ல இருந்து விலகி ஆன்மீகத்துக்கு வரதுக்கு விருப்பப்படுறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னாலே அதுக்கு அடுத்தது அவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு குருவை காமிச்சு கொடுப்பாங்க. சரிங்களா? அந்த வகையில் நம்ம பகவத்கீதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாலுமே நமக்கு குரு நல்லபடியா கிடைச்சிடுவாங்க. ஏன்னா அதுல நம்மளுக்கு சைத்திய குரு பகவான் என்ன பண்றாங்க, நமக்கு உபதேசம் பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அந்த வகையில அப்ப நம்ம எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் குரு அப்படின்னா ஸ்ரீ கிருஷ்ணா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறோம். ஹூ ரெப்ரசன்ட் ஸ்ரீ கிருஷ்ணா இஸ் ஆல்சோ ஏ குரு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ். இஃப் ஐ எம் ஏ பிஸ்னஸ் மேன், இது வந்து பிரபுபாத் வந்து ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ ஒரு பிஸ்னஸ் மேன் இருக்காங்க அப்படின்னா வேர்ல்டு வைட் பிஸ்னஸ் பண்றாங்க, அந்த மாதிரி இருக்காங்க அந்த பொசிஷன்லனா எல்லா இடத்துக்கும் அவங்களே போய் போய் பண்ண முடியுமானா கிடையாது. ஒரு சில இடத்துல அவங்க போய் ஸ்ட்ரைட்டா பண்ணுவாங்க, ஒரு சில இடத்துல ரெப்ரசன்டேட்டிவ்ஸை அனுப்புவாங்க இல்லைங்களா? அவங்க பிஸ்னஸ் சார்பாக யாராவது அனுப்பி அந்த பிஸ்னஸ் வந்து இன்னும் நல்லா ப்ரொஹிபிட் பண்ணுவாங்க, அதான் சாரி இன்னும் நல்லா ப்ராக்ரஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இஃப் இ சிம்பிளி சேஸ் அதே மாதிரி இங்க அதுதான் பகவானே வந்துட்டு உபதேசம் கொடுப்பாங்க. இப்ப அர்ஜுனருக்கு பகவான் கொடுத்தது, அப்புறம் தேவஹுத்தியமா கொடுத்தது, இதெல்லாம் இல்லைன்னா என்ன பண்ணாங்கன்னா அவங்களோட சிஷ்யர்கள் மூலியமா ரெப்ரசன்டேட்டிவ் மூலமா இப்ப சுகதேவ் கோஸ்வாமி, சுத்த கோஸ்வாமி அவங்க நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் நமக்கு இப்ப பரம்பரையில ஒரு ஆச்சாரியர்கள் இவங்களா இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள ரெப்ரசன்டேட்டிவா நம்ம பார்க்கணும். இஃப் இ சிம்பிளி சேஸ் தட் ஹீ இஸ் மை ரெப்ரசன்டேட்டிவ் அண்ட் yet takes some orders but uses the money for something else, he is not really my representative அப்படி நம்ம இங்க பாக்குறோம். அதான் குருவுக்கும் நம்ம ஏற்கனவே இதுக்கான விஷயங்கள்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? நெஜ குரு எப்படி இருப்பாங்க, ஃபேக் குருலாம் எப்படி இருப்பாங்க அப்படின்றத நம்ம இதுக்கு நல்ல அத்தியாயங்களே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கிருஷ்ணர் அதுதான் நமக்கு ஐ மீன் இந்த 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 பேராகிராஃப் நம்ம அதான் பார்க்க போறோம். கிருஷ்ணாஸ் ரெப்ரசன்டேட்டிவ் டஸ் நாட் சே எப்படி இருப்பாங்க, பகவான் ரெப்ரசன்டேட்டிவ் எப்படி இருப்பாங்கன்னா ஐ ஹாவ் பிகம் கிருஷ்ணா அப்படின்னு வந்து சொல்ல மாட்டாங்க. நான் தான் கடவுள், நான் தான் கிருஷ்ணர் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. சரிங்களா? சச் ஏ பர்சன் நெய்தர் ஏ ரெப்ரசன்டேட்டிவ் நார் ஏ குரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த மாதிரி யாராவது சொன்னாங்கன்னா அவங்க சீட்டர் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஃபேக் குருன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே வந்துட்டு கிருஷ்ணாஸ் ரெப்ரசன்டேட்டிவ் இஸ் ஒன் ஹூ கேன்வாசஸ் ஃபார் கிருஷ்ணா, கிருஷ்ண பக்திக்காக கிருஷ்ணர் பகவானோட நாம ரூப குணநிலைகள் இதெல்லாம் வந்து சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாரையும் கிருஷ்ண பக்திக்கு கொண்டு வருவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க தான் பகவானோட ரெப்ரசன்டேட்டிவ் அப்படின்னு நம்ம பாக்குறோம். கிருஷ்ணா says give up everything and surrender unto me. கிருஷ்ணாஸ் ரெப்ரசன்டேட்டிவ் says give up everything and simply surrender unto கிருஷ்ணா. இதான் சரிங்களா? கிருஷ்ணரே உபதேசம் பண்றாங்க பகவத்கீதையில 18.66 ஸ்லோகத்துல give up everything and surrender unto me அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதே ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் என்ன சொல்லுவாங்க, அதேதான் give up everything and simply surrender unto Krishna அப்படின்றத சொல்லுவாங்க. This is certainly not very difficult to understand. Anyone who becomes Krishna's representative, nonetheless for the past 200 years, many yogi swamis have gone to foreign countries. இப்ப பார்த்தோம்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஆன்மீகம் அப்படின்ற முறையில நிறைய வெளிநாட்டுக்கு அப்பலாமும் போவாங்க, இல்ல நிறைய ப்ரீச்லாமும் பண்ணுவாங்க இல்லைங்களா? எங்கேயும் ப்ரீச் பண்றது நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேதத்துல நம்ம நிறைய விஷயங்கள் உண்டு இல்லைங்களா? நம்ம பொதுவா நம்ம பார்க்கும்போதே பிலாசபி நிறைய வித்தியாசப்படும் இல்லைங்களா?
துவைதம் அத்வைதம் இப்படிலாம் நம்மளுக்கு நிறைய பிலாசபி இருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி நிறைய இடத்துக்கு ப்ரீச் பண்ண போறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, சரியான மார்க்கத்தில் இல்லைன்னா என்ன ஆயிடும் அப்படின்னா, போயிட்டு இந்த இந்தியன் பிலாசபி எல்லாத்தையும் அப்படியே ஒரு கண்டென்ஸ்டா கொடுத்துட்டு வருவாங்க. புரிதல் இருக்காது, அதுல என்னென்னலாம் இருக்கோ எல்லாத்தையும் ஒரு கலவையா கொடுத்துட்டு வந்துருவாங்க. சரிங்களா, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. நோ ஒன் ஹேஸ் ஆக்சுவலி பிரசன்டட் வேதிக் கல்ச்சர் ஆஸ் இட் இஸ் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா, நம்ம வேதிக் கல்ச்சரை நம்ம ரொம்ப தெளிவா ஹியூமன் லைஃப்ல ஃபாலோ பண்ண வேண்டியது, ரொம்ப கிளியரா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது பகவத்கீதை, பாகவதம். இது ரெண்டும் நம்ம பண்ணோம்னாலே மற்ற எல்லாத்தையுமே நம்ம பண்ணதா தான் அர்த்தம். நம்ம மற்ற எல்லாத்தையுமே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு தான் அர்த்தம், இல்லைங்களா? ஸோ அது மாதிரி வந்துட்டு கிளியரா வேதிக் கல்ச்சர் என்ன அப்படின்றத வந்துட்டு கொடுக்காம எல்லாத்தையும் கலந்து ஒரு நாலேஜா வந்து கொடுத்துட்டு வர்ற மாதிரி இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். இப்போ கொஞ்ச காலமா அந்த மாதிரின்றது பிரபுபத்தை இங்க குறிப்பிட்டிருக்காங்க. வி ஷுட் ரீட் பகவத்கீதா. அப்போ நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, கிளியர் கட்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும்னா பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அதை நம்ம வாசிக்கணும். அப்போ நம்ம பகவத்கீதை நல்லபடியாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அர்ஜுனரோட பொசிஷன் என்ன, கிருஷ்ணரோட பொசிஷன் என்ன, எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அதில் வந்துட்டு அர்ஜுனர் வந்து பரபிரம பரந்தாமன்னு சொல்றாங்க, இல்லைங்களா, சுப்ரீம் பர்சன்ட் ஆஃப் காட்னு சொல்றாங்க. அப்புறம் வந்துட்டு அவங்க நிலை எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து 2 பேரும் நட்பின் உறவுல இருப்பாங்க, அதுக்கப்புறம் குருவா ஏத்துப்பாங்க, அதுக்கப்புறம் அவங்கள வந்துட்டு இந்த ஸ்லோகத்துல 10th சாப்டர்ல பரபிரம பரந்தாம சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் எல்லாம் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அர்ஜுனர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, விஸ்வரூபம் பார்த்ததுக்கு அப்புறம் பகவான் அந்த அப்புலன்ஸ் அது ரொம்ப, ஏன்னா அது இதுக்கு முன்னாடி யாரும் கேள்விப்பட்டது இல்லை, யாரும் பார்த்தது இல்லை அப்படின்லாம் சொல்லி அர்ஜுனருக்கு வந்து விஸ்வரூபத்தை காமிப்பாங்க, இல்லைங்களா? ஸோ அப்போ அதை பார்த்தோன்னே அர்ஜுனருக்கு என்ன ஆயிடும், பயம் வந்து குழப்பம் வந்து இருப்பாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்போ அதனால பார்த்த உடனே உங்களுக்கு என்ன ஆயிடும், உடனே வந்துட்டு உங்ககிட்ட ப்ரே பண்ணிப்பாங்க, நான் ஏதாவது தவறுதலா உங்களை வந்து ஏதாவது சொல்லியிருந்தா இனி நீங்க மன்னிக்கணும், அதான் மரியாதை இல்லாம நான் உங்களை யார் முன்னாடி கிண்டல் பண்ணியிருந்தாலோ கேலி பண்ணியிருந்தாலோ மரியாதை குறைவா நடத்திருந்தாலோ நீங்க மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு மன்னிப்பு கேட்பாங்கன்றது நம்ம இங்க அந்த மாதிரி விஷயமும் நம்ம பகவத்கீதையில பாக்குறோம், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி இதுல என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோம்னா, ஒரு டிசைபிள் எப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் அவங்க எப்படி ஏத்துக்கிறாங்கன்னு, அத பகவானோட அந்த இம்பார்ட்டன்ஸ் என்ன, ஃபர்ஸ்ட் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஷிப், அந்த ஒரு அதுதான் ரியல் சுச்சுவேஷன், அதுதான் வந்து என்னைக்கு உள்ளது, சரிங்களா? ஆனா வந்து ஒரு பிவல்டர்டு மைண்ட்ல உள்ளவங்க, இன்னும் ஒரு கிளியர் அண்டர்ஸ்டாண்டிங் ஆன்மீகத்தில் இல்லாதவங்க அந்த அந்த ஒரு நிலையிலேருந்து பகவான் என்ன பண்றாங்க, அவங்கள கொண்டு வராங்க, இல்லைங்களா? அதுதான் அர்ஜுனருக்கு வந்து குழப்பம் கொடுத்தது பகவான். ஏன்னா கலியுகத்துல அப்படிதான் நம்ம இருப்போம், எது சரி தவறுன்னு தெரியாம குழப்பமான ஒரு நிலையில நம்ம இருப்போம், இல்லைங்களா? அதுல என்னன்னா சாத்வீக குணத்துல இருக்கிறவங்களுக்கு, ரஜோகுணம் தமோகுணத்துல குழப்பத்தோட இருக்கிறவங்களுக்கு புரிதல் ஏற்படாது பகவத்கீதை படிக்கும்போது. அதே சாத்வீக குணத்துல உள்ளவங்களுக்கு பகவத்கீதை படிக்கும்போது என்ன ஏற்படும் அப்படின்னா புரிதல் ஏற்படும். ஸோ அந்த வகையில் தான் அர்ஜுனருக்கு வந்துட்டு என்ன, அவங்க சத்துவகுணத்துல இருக்காங்க, அவங்களுக்கு வந்து அந்த மாயை வந்து ஏற்படுது. அந்த நிலை எப்படி இருக்குன்னா, கலியுகத்துல நம்மளாம் சத்துவகுணத்துல உள்ளவங்க தவறுதலா அதாவது இன்னும் ஆன்மீகத்தில் முன்னேற்றம் இல்லாதவங்க, அந்த நிலை நம்மளுக்கு தெரிய வரும். அப்ப என்ன பண்ணுவோம் நம்ம, அப்ப அர்ஜுனன் வந்து குருவா ஏத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் பரபிரம பரந்தமமா ஏத்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் விஸ்வரூபத்தெல்லாம் தரிசிக்கிறாங்க. பகவானோட அந்த ஆப்புலன்சஸ் அவங்களுக்கு நல்லபடியா, அவங்க எவ்வளவு உயர்ந்தவங்க அப்படின்னு அவங்களால இந்த உலகம்லாம் உருவாகி இருக்கு, இயங்கிட்டு இருக்கு, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்களா சத்துருஸ்லோகத்துல. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவங்க தெரிஞ்சுக்கும் போது அந்த ஒரு கிளியர் பிக்சர் வந்துட்டு வருது, இல்லைங்களா? கடைசியில என்ன ஆகுது, சர்வதர்ம பரித்யக்ஷா அப்படின்னு எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு என்கிட்ட சரணடைஞ்சிடு, அதாவது எல்லாத்தையுமே மற்ற தர்மங்கள்லாம் விட்டுட்டு என்கிட்ட மட்டும் சரணடைவாயாக அப்படின்றத சொல்றாங்க, இல்லைங்களா? ஸோ இந்த ப்ராசஸ்ல தான் இருக்கணும் எப்பயும் நம்ம வந்துட்டு ஒரு ஆன்மீக முன்னேற்றத்துல, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Arjuna understood that although Krishna was his friend, he was the supreme person of Godhead. Therefore, the proper person to be his guru அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். He therefore told Krishna to bring Krishna at the beginning. பகவத்கீதையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, எப்படி அவங்க வந்து சரணாகதி பண்றாங்க ஸ்லோகத்துல அப்படின்னா, நான் உங்களோட டிசைபிள், soul surrender unto you, please instruct me. இதை நம்ம 2.7 ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம், இல்லைங்களா? ஸோ இதுல நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் இந்த பேராகிராஃப்லன்னா, ஒரு டிசைபிள் எப்படி அவங்களோட அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும், குரு எப்படிப்பட்டவங்களா இருக்கணும். ஃபேக் குருன்னா அவங்க வந்துட்டு வேற மாதிரி இருப்பாங்க, இல்லைங்களா? அதை நம்ம இந்த இதுல பாக்குறோம். ஐ ஹாவ் பிகம் கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி அவங்க தான் கடவுள் அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. ஆனா கிருஷ்ணரோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் எப்படி இருப்பாங்கன்னா, கிவ் அப் எவ்ரி திங் அண்ட் சிம்பிளி சரண்டர் அண்ட் டு கிருஷ்ணா அப்படின்ற நிலையில அவங்க இருப்பாங்க அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தீஸ் ஆர் தி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வி கெட் ஃப்ரம் பகவத்கீதா அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம்.
அப்போ வி ஹாவ் டு அக்செப்ட் கிருஷ்ணா as a குரு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அதாவது அர்ஜுனர் அக்செப்ட் பண்ணிட்டாங்க. வி ஹாவ் டு ரெண்டர் சர்வீஸ் டு எ குரு அண்ட் சரண்டர் அவர் செல்ஃப் அப்படின்னு. கடைசியில பகவான் என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு விருப்பப்பட்டதை செய் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் என்னோட அபிப்பிராயம், நீ விரும்புவதை செய்வாயாக அப்படின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் என்ன பண்றாங்க? பகவான் என்ன சொல்றாங்களோ அது அத்தனையும் அவங்க என்ன பண்றாங்க, மனசுல உள் வாங்கிக்கிட்டு நான் வந்து போர் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஸோ அதுதான் வந்துட்டு ஒரு டிசைபிளோட நிலையா நம்ம பார்க்குறோம். இட் இஸ் நாட் தட் ஒன் அக்செப்ட்ஸ் ஜஸ்ட் எனி பர்சன் அஸ் எ குரு. சும்மா வந்துட்டு அர்ஜுனர் வந்து பகவத்கீதையில அதாவது பகவான் வந்து உபதேசம் பண்ணதெல்லாம் கேட்டுட்டு மறுபடியும் நான் எனக்கு என்ன தோணுதோ அதே நான் செய்யறேன், எனக்கு போர் பண்ண விருப்பம் இருக்கா இல்லையான்னு தெரியல அப்படின்லாம் குழப்பிட்டு இருந்தாங்களா? இல்லை இல்லைங்களா? அவங்களும் ஒரு முடிவுக்கு வந்தாங்க. என்கிட்ட இருந்த அந்த மயக்கம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீங்க கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் படி நான் என்னோட செயலை செய்யறேன் அப்படின்னு, கடமையை செய்யறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வந்துட்டு புரிதல் கொடுக்குறாங்க இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளும் என்ன பண்ணணும்னா, குரு கிட்ட நம்ம வந்துட்டு அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்றாங்களோ அதை நம்ம அவசியம் நம்ம என்ன பண்ணணும், இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். அது ரொம்ப முக்கியன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். த குரு மஸ்ட் பி ரெப்ரசன்டேட்டிவ் ஆஃப் கிருஷ்ணா, தென் ஒன் கேன் சரண்டர் ஒன் செல்ஃப் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரண்டர் மீன்ஸ் தட் ஒன் வில் அக்செப்ட் வாட் எவர் த குரு சேஸ். இது ரொம்ப முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது. இட் இஸ் நாட் தட் ஒன் திங்ஸ் ஐ டூ நாட் கேர் ஃபார் மை குருஸ் ஆர்டர் ஸ்டில் ஐ எம் ஏ டிசைபிள். அதாவது இப்போ வந்து நம்மளுக்கு சாண்டிங் பண்ணணும்னு சொல்லுவாங்க 16 ரவுண்ட்ஸ். குருவோட ஆர்டர் அது. ஏன்னா நம்ம இப்போ அந்த பக்தி மார்க்கத்துல சாதனா பக்தியில் 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும், ஃபார் ரிலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் குரு நமக்கு கொடுக்குற கைடன்ஸ். நான் வந்து அதெல்லாம் எதுவும் நான் ஃபாலோ பண்ண மாட்டேன், ஆனால் ஸ்டில் ஐ எம் ஏ டிசைபிள் அப்படின்னு வந்துட்டு இருக்கவே கூடாது அப்படின்னு தான் நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். தட் இஸ் நாட் ஆக்சுவலி அக்செப்டிங் ஏ குரு அப்படின்னு நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இப்போ அர்ஜுனர் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் பகவத்கீதையில் கேட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் போர் பண்ணணுமா கூடாதான்ற சந்தேகத்தோட நீங்க வேற ஏதாவது குழப்பம் அவங்களுக்கு இருந்ததுன்னா இல்லை, தெளிவா அவங்க வந்துட்டு பகவான் சொன்னதை கையில் எடுத்துக்கிறாங்க இல்லைங்களா? அது மாதிரி நம்மளுக்கு குரு என்ன கொடுக்குறாங்களோ அதை நம்ம அவசியம் செய்யணும். அப்படி இல்லாம நான் வந்து வெறுமனே டிசைபிளா மட்டும் இருந்துக்கிறேன், ஆனா நான் ஃபாலோலாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு நம்ம இருக்கவே கூடாது. அந்த மாதிரி இருந்தோம்னா அது வந்துட்டு நமக்கு ப்ராக்ரஸை கொடுக்காதுன்றதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். தட் இஸ் நாட் ஆக்சுவலி அக்செப்டிங் ஏ குரு. அஃப்கோர்ஸ் இட் ஹேஸ் பிகம் எ பேஷன் டு அக்செப்ட் ஏ குரு இன் திஸ் வே. ஆனா இப்ப என்னன்னா, எல்லாருக்கும் வந்துட்டு இந்த குரு கிட்ட இது தீட்சை எடுத்துக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நிறைய பேர் அதுல விருப்பத்தோட வந்துட்டு எடுத்துக்கிறாங்க, ஆனா அவங்களோட ஆர்டர்ஸை வந்துட்டு ஃபாலோ பண்ணாம இருக்காங்க அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். பட் திஸ் வில் நாட் ஹெல்ப் எனி ஒன். அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பா வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் ஏன்னா எப்படி வந்து குரு வந்துட்டு வாக்கு கொடுக்குறாங்க நமக்கு தீட்சை கொடுக்கும்போது, இந்த ஆத்மாவை நான் வந்து எப்படியும் பகவான்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அப்ப அந்த மாதிரி அவங்க ஒரு வாக்கு கொடுக்கும்போது நம்மளும் வாக்கு கொடுப்போம், நான் வந்து ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ்லாம் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு நம்மளும் சொல்லுவோம் இல்லைங்களா, சாண்டிங் பண்றேன்னு. அப்ப நம்மளும் அது நம்ம சொன்னது நம்மளும் வந்துட்டு கடைபிடிக்கணும் இல்லையா? அப்படி நம்ம கடைபிடிக்கல அப்படின்னா அது நமக்கு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்ரஸ்ல ஹெல்ப் பண்ணாது. As soon as Krishna becomes Arjuna's guru, Krishna immediately chastised him. Sri Krishna told him. இது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, எப்பயுமே குரு வந்துட்டு நம்மளை வந்து நல்வழிப்படுத்தணும், நம்மளை வந்து சரியான முறையில கைட் பண்ணணும்னா எப்பயுமே வந்து இனிமையான வார்த்தைகள் சொல்லி அப்படிதான் வந்துட்டு இருக்குமா அப்படின்னா கிடையாது. சில சமயம் அவங்களோட அந்த ஒரு கண்டிப்பு இருக்கும், ஆனா அந்த கண்டிப்பு வந்துட்டு நம்மளை நல்வழிப்படுத்துறதுக்காக இருக்கும். சரிங்களா? அதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்துல நம்ம பாக்குறோம். கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் வந்து ரொம்ப வந்துட்டு திட்டிடுவாங்க இல்லைங்களா? while speaking learned words, you are mourning for what is not worthy of grief. கவலைப்பட வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் நீ வந்து கவலைப்பட்டுட்டு இருக்க. ரொம்ப படிச்ச ஒரு ரொம்ப ஞானி மாதிரி பேசுற, ஆனா கவலைப்பட வேண்டாத விஷயத்துக்கெல்லாம் கவலைப்படுற அப்படின்னு தான் சொல்லுவாங்க. those who are wise lament neither for the living nor the dead அப்படின்னு நீங்க சொல்றாங்க. இந்த இறப்பு இதுக்கெல்லாம் வந்துட்டு ரொம்ப அதாவது நல்ல நிலையில உள்ளவங்க, ஏன்னா ஆத்மா அழியாததுன்னு தெரிஞ்ச ஒரு நிலையில உள்ளவங்கலாம் பிறப்பு இறப்பு இந்த விஷயத்துக்குலாம் வந்துட்டு அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, லேமன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஆத்மா அழியாதது, அவங்க இந்த பிறவி எடுத்திருக்கிறாங்க, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்னொரு பிறவி அவங்களுக்கு கிடைக்க போகுது, அவ்வளவுதான். இந்த சரீரம் வந்து அவங்க விடுறாங்க, அவ்வளவுதான். அந்த இந்த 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 ஒரு பிறவில என்ன செஞ்சாங்களோ அதற்கான பலனை அடுத்த பிறவி அவங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த அந்த பிறவி அவங்க வாழ போறாங்க. எனக்கு அழிவுன்றது ஆத்மாவுக்கு கிடையாது இல்லையா? ஸோ அதெல்லாம் தான் வந்துட்டு இங்க வந்து நம்ம வந்து பாக்குறோம். அப்ப வந்துட்டு கொஞ்சம் சாஸ்டேஷன் பண்ணுவாங்க. சாஸ்டே பண்ணாங்கன்னா கொஞ்சம் கண்டிச்சு வந்துட்டு சொல்ற விஷயங்களும் நமக்கு இருக்கும். அதுதான் சொல்லுவாங்க மோதிர கையால குட்டுப்படுறது அப்படின்றது. அது வந்துட்டு கண்டிப்பா ஒரு டிவோட்டி அது என்ன பண்ணும், ரொம்ப நல்ல நிலைக்கு கொண்டு வரும். அதனாலதான் எப்பயுமே குருவோட அந்த
இதெல்லாம் நம்ம வந்துட்டு ஃபாலோ பண்ணும்போது இன்னும் நம்ம எப்படி அதை பண்ணலாம், இன்னும் எப்படி பண்ணலாம், அப்படிதான் வந்துட்டு ஒரு டிசிபிள், அதாவது அவங்களோட ஆர்டர்ஸை இன்னும் எப்படி நம்ம நல்ல முறையில் கொண்டு வரலாம். ப்ரீச்சிங் பண்ணணும் நம்மளுக்கு சொன்னாங்கன்னா இன்னும் நம்ம அதை எவ்வளவு நம்மளால முடியுதோ நம்மளோட டைம் எஃபர்ட்டு எல்லாத்தையும் போட்டு நம்ம இன்னும் அதை எப்படி நம்ம சிறந்த முறையில் பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்துட்டு யோசிச்சு நம்ம வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம வந்துட்டு செய்யணும் குரு வந்து ப்ளீஸ் பண்ணுறதுக்கு அப்படின்றது. அந்த அந்த ஒரு எப்பயுமே நம்ம பண்ணது போதும், நம்ம நிறைய பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சுன்னா தொய்வு ஏற்பட்டுரும். ஆனால் அப்படி இல்லாம இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு நம்ம பண்ணணும். நம்ம செஞ்சது ரொம்ப கம்மி அப்படின்றது நம்ம எப்பயும் மனசுல வச்சுக்கணும். அப்பதான் நம்மளுக்கு நிறைய செய்யணும்னு தோணும். சரிங்களா? அந்த மாதிரி இங்க வந்து அர்ஜுனரே கிருஷ்ணன் என்ன பண்றாங்க, பகவான் திட்டுறாங்க. அதுவும் எப்போ அவங்க வந்து தன்னை வந்து டிசைப்பிளா அவங்க கிட்ட சரணாகதி பண்ணதுக்கு அப்புறம் அந்த உரிமை இருக்கு இல்லையா, அப்ப வந்து அவங்க வந்துட்டு எதுக்காக, நல்வழிப்படுறதுக்காக அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அதுக்கப்புறம் பிரேமா மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி, எடுத்துட்டேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இவ்வாறு வருந்தத்தகாதவற்றுக்காக வருந்துவது முதல் தர முட்டாள்தனம் என்று கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு வலியுறுத்தினார். போரில் தன் உறவினர்கள் கொல்லப்படுவது குறித்து அர்ஜுனன் கவலைப்பட்ட போது அவன் அவர்களின் உடலுக்காக வருந்தினான். இந்த விஷயம் பற்றி அவன் எண்ணியிருக்க வேண்டியதில்லை. அறிவுடையவன் ஆத்மாவின் முக்தி பற்றி எண்ண வேண்டும். எனவே ஸ்ரீ கிருஷ்ணர் உடலுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் விளக்கினார். இந்த கிருஷ்ண உணர்வு இயக்கமும் ஆத்மாவை பற்றியது. எனவே நாம் உணர்வு என்ற சொல்லை பயன்படுத்தி இருக்கிறோம். ஏனெனில் உணர்வு ஆத்மாவை சார்ந்தது. உணர்வு ஆத்மா இருப்பதற்கான அத்தாட்சி. ஆத்மா உடலில் இருப்பதால் உடல் சுகத்தையும் வலிமையும் அனுபவிக்கிறது. ஆத்மா உடலை விட்டு விலகிய பின் உடலை துண்டு துண்டாக வெட்டினாலும் அது எதிர்ப்பு தெரிவிக்காது. உடலை விட்டு உணர்வு அகன்று விட்டதே இதற்கு காரணம். உணர்வு இருப்பதால் நாம் சுக துக்கங்களை உணர்கிறோம். இந்த உணர்வே நித்தியமானது உடல் அல்ல என்று கிருஷ்ணர் நமக்கு அறிவுறுத்துகிறார். உணர்வு நித்தியமானது என்பதை அறிவதற்கு நாம் உணர்வை பரிசுத்தப்படுத்த வேண்டும். இதை நாம் செய்ய முடிந்தால் நம் வாழ்வு வெற்றி பெறும். மரணம் நேரும் போது நம் உணர்வு நம்மை வேறு ஒரு உடலுக்கு எடுத்து செல்கிறது. மனம், புத்தி, அகங்காரம் ஆகியவை உள்ளன. சூட்சும சரீரம் இவற்றால் ஆகியது. ஜீவாத்மாவும் உள்ளது. இது மேலும் சூட்சுமமானது. நமக்கு மனம் இருப்பதை நாம் அறிவோம். ஆனால் இதை நாம் காண இயலாது. புத்தி, அகங்காரம், ஆத்மா இவற்றையும் நாம் காண முடியாது. ஸ்தூலமான ஜட உடலை மட்டுமே நாம் காண்பதால் ஸ்தூல சரீரம் மடியும் போது எல்லாம் முடிந்து விட்டதென எண்ணுகிறோம். இதை புரிந்து கொள்ள அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ணரை அணுகியது போல் நாமும் ஒரு குருவை நாட வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் அவன் கற்றறிந்தவன் அல்லவென்பதை மென்மையாக தெரிவித்தார். நீ பண்டிதன் அல்ல. உண்மையான வாழ்வு ஆத்மாவின் வாழ்வே என்பதை தெரிந்து கொள்ள முயற்சி செய் என்பது கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு கூறியதின் சாராம்சம். வேத கல்வி ஆத்மாவின் நன்மையை கருதுகிறது. தற்போது ஆத்மா கூண்டில் அடைப்பட்டு உடல் பெற்று துன்பத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. அதை ஜடப்பிடிகளிலிருந்து விடுவிப்பது நமக்கு நன்மை பயக்கும். இது உண்மையான கல்வி. இந்த கல்வியை பெறுவதற்கு தகுந்த குருவை நாட வேண்டும். குரு ஏற்கனவே இருக்கிறார். அவர் கிருஷ்ணர். தாமே உடலின் உரிமையாளர் என்பதை நமக்கு பல்வேறான வகைகளில் எடுத்து கூறியிருக்கிறார். ஆத்மாவை துண்டிக்கவோ, நெருப்பால் எரிக்கவோ, நீரில் நனைக்கவோ, காற்றில் வாடச் செய்யவோ இயலாதென்று அவர் கூறியிருக்கிறார். ஜடப்பொருளோடு ஊடாடுகிறது. ஆனால் ஆத்மா ஜட உலகை சார்ந்தது அல்ல. அதாவது ஆத்மா ஜட செயல்களுக்கும் அதன் பிரதி விளைவுக்கும் அப்பாற்பட்டது. ஜட உலகில் இரும்பையும் கல்லையும் கூட உருக்கி விடலாம். ஆனால் ஜட இயற்கையின் விதிகள் ஜீவாத்மாவுக்கு பொருந்தா. இந்த விஷயங்களை நாம் புரிந்து கொள்வதற்கு நாம் கிருஷ்ணரின் பிரதிநிதியை அணுகுவதில் கவனமாய் இருக்க வேண்டும். போலியான குருவை சென்றடையல் ஆகாது. அது குருடனுக்கு வழிகாட்டுவது போலாகும். திறந்த கண்களை உடையவரை, பூர்ண சத்தியத்தை கண்டறிந்தவரை அணுக வேண்டும். சூரியன் எல்லாரும் காணும்படியாக இருப்பது போல் பூரண சத்தியமும் உள்ளது. சூரியன் தன்னை மறைத்துக் கொள்வது இல்லை. ஆனால் சூரியனிடமிருந்து தன்னை மறைத்துக் கொள்ள ஒருவன் கதவை மூடிக்கொள்ளலாம். சூரியனை நாம் கதவை
சூரியனை காண நாம் கதவை திறக்க வேண்டும். அது போலவே கிருஷ்ணர் இருக்கிறார், கடவுள் இருக்கிறார். நாம் கிருஷ்ணரிடம் வந்து கீதையின் போதனைகளை கற்று கடவுள் யார், அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அறிய வேண்டும். மூடர்கள் இப்படி செய்யாமல் ஏதாவது ஒரு தத்துவத்தை உற்பத்தி செய்வார்கள். கிருஷ்ணரின் அறிவுரைகள் நமக்கு இருக்கின்றன. கிருஷ்ணர் தாமும் இருக்கிறார். கிருஷ்ணர் கருணை உடையவராகையால் அவர் தம்மிடம் இந்த வழியில் என்னை உன்னால் புரிந்து கொள்ள முடியாவிட்டால் தண்ணீரில் என்னை பார், சூரிய ஒளியில் கடினமா என்று கேட்கிறார். இதில் கடினம் எதுவும் இல்லை. ஆனால் நாம் பிடிவாதமாய் இருக்கிறோம். மாயையும் மிகவும் வலிமை வாய்ந்தது. கிருஷ்ணரை பரமபுருஷராக நாம் ஏற்றுக்கொள்ள புகும்போது மாயை நம் காதுகளில் இல்லை இல்லை, எத்தனையோ கடவுள்கள் இருக்கிறார்கள், ஏன் கிருஷ்ணரை ஒப்புக்கொள்கிறாய் என்று கிசுகிசுக்கும். ஆனால் சாஸ்திரங்கள் கிருஷ்ணாஸ்து பகவான் ஸ்வயம் ஈஸ்வரக பரமக கிருஷ்ணரே புருஷோத்தமனாராகிய முழுமுதற் கடவுள் என்று கூறுகின்றன. நாம் ஆச்சாரியர்களிடமிருந்தும் சாஸ்திரங்களிடமிருந்தும் கல்வியை பெற வேண்டும். இந்தியாவில் மகான்களான ஆச்சாரியார்கள் பலர் இருந்திருக்கிறார்கள். ராமானுஜாச்சாரியார், மத்வாச்சாரியார், விஷ்ணு சுவாமி, சங்கராச்சாரியார், குருநானக் இவர்கள் எல்லோரும் கிருஷ்ணரை புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் ஏன் அவரை நிராகரிக்க வேண்டும்? போட்டியாக வரும் ஒருவரை ஏற்றுக்கொள்வானேன்? நாம் மனயூகங்களில் ஈடுபடாமல் முழு உணர்வோடு கிருஷ்ணரை ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாய் இருக்க வேண்டும். இது குருவின் உதவியால் கைகூடும். எனவே தேவகூதி தன் மகனான கபில தேவரிடம் மேலும் கேள்விகள் கேட்கிறாள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இப்போ இதான் பார்த்துட்டு இருக்கோம். பகவான் வந்து என்ன பண்றாங்க, கொஞ்சம் சாஸ்டைஸ் பண்றாங்க அர்ஜுனரை, இல்லைங்களா? ஏன்னா வந்து எல்லாரும் வந்து சரீரத்தை விட்டுருவாங்களே. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, பீஷ்மர் துரோணாச்சாரியர் எல்லாம் நான் அழிக்கணும், குரு அழிக்கிறது ரொம்ப பெரிய பாவம், அதுல இருந்து முக்தியே கிடையாது அப்படின்றதெல்லாம் சொல்லி அவங்க வந்துட்டு ரீசன் எல்லாம் சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் தான் சரணாகதி பண்ணுவாங்க 2.7 ஸ்லோகத்துல. அதுக்கப்புறம் பகவான் என்ன பண்ணுவாங்க, அவங்கள இது கொஞ்சம் கண்டிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறோம். அதுதான், நீ வந்து ரொம்ப லேர்ன்டு பர்சன் மாதிரி பேசுற, ஆனா வந்து எதுக்கு கவலைப்படக்கூடாதோ அதுக்கெல்லாம் நீ கவலைப்பட்டுட்டு இருக்க அப்படின்றத சொல்றாங்க இங்க. He was full number 1 for lamenting for those things for which one should not lament அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இதுல அர்ஜுனரை மட்டும் சொல்லல, நம்மளையும், இல்லைங்களா? அதான் இந்த ஜட உலகத்துல நம்ம இப்ப கலியுகத்துல இருக்கோம், இல்லைங்களா? ஏன்னா இங்க உள்ள உறவுகளுக்காகவோ இல்லை இங்க உள்ள நம்மளோட வெல்த்துக்காகவோ நம்மளோட பேர் புகழுக்காகவோ எதையாவது ஒன்று அச்சீவ் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அதற்காக ரொம்ப என்டிவர் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அதெல்லாம் நம்மளை எங்க வந்து கொண்டு வரும்னா இந்த ஒரு நிலைக்கு தான் நம்மளை கொண்டு வரும். எதுக்கெல்லாம் வந்து கவலைப்பட வேண்டாமோ அதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், கவலைப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத நம்மளுக்கு தெரிவிக்கிறாங்க. சரிங்களா? அர்ஜுனா வாஸ் லேமெண்டிங் ஃபார் த பாடி, அதாவது சரீரம், அதை பத்தி. ஏன்னா அவங்களோட கவலை எல்லாமே பாடிலி கான்செப்ட் தான். சோல் பத்தி அவங்க யோசிக்காம சரீரம் சார்ந்த விஷயங்களை யோசிக்கிறாங்க. அதுதான் நம்மளோட நிலையும். இந்த கலியுகத்துல சரீரம் சார்ந்த விஷயத்தை தான் ரொம்ப நம்ம வந்து இம்பார்ட்டன்ஸ் பண்ணி அதுக்கு பின்னாடியே தான் நம்ம என்ன பண்ணுவோம், லேமன் பண்ணிட்டே இருப்போம். இப்படி இருக்கே அப்படி இருக்கே, நம்மளோட அந்த ஏக்கம், புலம்பல், ஆசை, கவலைகள் இதெல்லாம் அளக்க முடியாததா இருக்கிறது காரணம் என்னன்னா சரீரம் சார்ந்த விஷயத்த நம்ம ரொம்ப யோசிக்கிறது தான். அதே அந்த ஒரு நிலை தான் அர்ஜுனருக்கு, அதாவது கலியுகத்தோட நிலையை தான் அர்ஜுனருக்கு அங்க பகவான் வந்து அந்த மாயை மூலியமா கொடுத்திருக்காங்க. அர்ஜுனா வாஸ் லேமெண்டிங் ஃபார் த பாடி திங்கிங் தட் இட் வாஸ் ஹாரிபிள் தட் ஹிஸ் ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்து போர்ல வந்துட்டு இறந்தாங்கன்னா ரொம்ப சிரமமா இருக்குமே, அவங்களாம் இல்லாம நான் எப்படி இருப்பேன் அப்படின்றத அவங்க சொல்றாங்க, இல்லைங்களா? ராஜ்யத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன், ஆனா யாரெல்லாம் இருக்கணுமோ அவங்களாம் இல்லாதப்ப அந்த ராஜ்யத்தை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்றதெல்லாம் அவங்க சொல்றாங்க. This was not the proper subject matter for him to be contemplating அப்படி நம்ம இங்க பாக்குறோம். ரியல் சப்ஜெக்ட் மேட்டர் என்ன அப்படின்னா சரீரம் சார்ந்த விஷயம் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் தர வேண்டியதே இல்லை. நமக்கு தேவை என்ன அப்படின்னா சோல், அதுதான். அப்போ ஒரு ஹியூமன் லைஃப்ல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஆத்மா என்ன, ஆத்மாவோட நிலை என்ன, ஆத்மா எங்க அடையணும், நம்ம மேல நமக்கே அக்கறை இருக்கு, நம்ம மேல நமக்கே வந்துட்டு ஒரு கம்பேஷன் இருக்கு அப்படின்னா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா
இதுதான் ரியல் சப்ஜெக்ட் மேட்டர். சோல் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். therefore கிருஷ்ணா ஃபர்ஸ்ட் எக்ஸ்பிளைன் த டிஸ்டிங்ஷன் பிட்வீன் த பாடி அண்ட் த சோல் அப்படி நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. சோலை பத்தி வந்துட்டு 11ல இருந்து 30th ஸ்லோகம் வரைக்கும் குறிப்பிட்டிருப்பாங்க இல்லைங்களா. அழியாதது, என்னைக்கும் நித்தியமானது அப்படின்னதெல்லாம் சரீரம் மாறுமே தவிர ஆனா சோல் என்னைக்கும் மாறாது அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம் இல்லைங்களா. அது அந்த டிஃபரன்ஸ் சொல்லுவாங்க. சரீரம் மாறும், 6 விஷயங்கள் அதுக்கு நடக்கும் அப்படின்னு நம்ம பாக்குறோம். 6 மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்றது. அதுக்கப்புறம் அது விட்டுட்டு வேறொரு உடலை ஆத்மா எடுத்துக்குது அப்படின்னாலும் நம்ம பாக்குறோம். அந்த டிஃபரன்ஸ்ல பகவான் நம்மளுக்கு கொடுக்குறாங்கன்றத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூமெண்ட் இஷ்கான்ல நம்ம அந்த சோல் பத்தின விஷயம் தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. நானுடல் ஆத்மா அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்கிறோம். therefore we have used the word consciousness. கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா. எதனால அப்படி இருக்கு? கிருஷ்ண பக்தி இல்ல வேற ஏதாவது ஒரு விஷயம் இல்லாம கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அப்படின்னு ஏன் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த உணர்வு சரீரம் சார்ந்த உணர்வுல இருந்து நம்ம இஷ்கான நம்ம நம்ம நல்லபடியா கைடன்ஸோட குருவோட கைடன்ஸ்ல வரும்போது நம்ம எந்த பிளாட்ஃபார்முக்கு நம்ம வருவோம்னா கிருஷ்ண உணர்வுக்கு நம்ம வருவோம். அதான் சரீரம் சார்ந்த உணர்வுன்றது நம்மளுக்கு கஷ்டங்களையும் கவலைகளையும் கொடுக்குற ஒரு உணர்வுல நம்ம இருப்போம். அதுலேருந்து நம்ம அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து நம்ம பயப்பட வேண்டாம் அப்படின்றத சொல்லி நம்மளுக்கு பகவத்கீதை பாகவதம்ல நல்லபடியா டீச் பண்ணி நம்மளை எதுக்கு கொண்டு வருவாங்க? கிருஷ்ண உணர்வுக்கு கொண்டு வராங்க. அந்த உணர்வுக்கு நம்மளை கொண்டு வராங்க இல்லைங்களா. அதுதான் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மூமெண்ட். எதனால இது சோல் ரிலேட்டடா இருக்கு அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதனால கான்சியஸ்னஸ் அப்படின்றது இங்க வேர்டு இருக்கு. ஏன்னா கான்சியஸ்னஸ் பிலாங்ஸ் டு த சோல் கண்டிப்பா இல்லைங்களா. இந்த பஞ்சபூதங்கள்னால சரீரம்க்கு ஏதாவது உணர்வு உண்டா அப்படின்னா, இப்போ ஒரு உடல்ல இருந்து சோல் போயிடுச்சு, அதுக்கப்புறம் அந்த சரீரத்துக்கு ஏதாவது ஒரு உணர்வு இருக்குமா அப்படின்னா கிடையாது. அப்போ உணர்வு எதோட சம்பந்தப்பட்டது? சோலோட சம்பந்தப்பட்டதுதான் இல்லைங்களா. அப்ப சோல் அந்த அந்த உணர்வுலதான் நம்ம இருக்கணும் இல்லைங்களா. சோலோட சம்பந்தப்பட்டதுதான் அந்த உணர்வு. ஏன்னா சோல் போனதுக்கு அப்புறம் இந்த சரீரம் எந்த ஒரு இதுவும் இல்லாம உணர்வும் இல்லாம அப்படியே அது எப்படி இருக்கு? ஒரு மற்ற ஜடப்பொருள் மாதிரிதான் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதனால சரி, அப்ப கான்சியஸ்னஸ் எதோட சம்பந்தப்பட்டது? சோலோட சம்பந்தப்பட்டது. அப்ப சோலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். சோல் கான்சியஸ்னஸ் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். கான்சியஸ்னஸ் இஸ் த சிம்டம் ஆஃப் த சோல்ஸ் பிரசன்ஸ். அந்த இப்ப இந்த சரீரம் ஆக்டிவா இருக்கு அப்படின்னா உள்ள உயிர் இருக்கு இல்லைங்களா. அந்த சோல் பிரசன்ஸ் நமக்கு எப்படி தெரிஞ்சுக்கிறோம்னா அந்த உணர்வின் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வலிக்குது இல்லைங்களா, யாராவது நம்ம திட்டினா இல்ல நம்மள அடிச்சா, அப்ப அந்த உணர்வு, அப்ப சோல் இருக்கு. அது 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 எது நம்மள பிரதிபலிக்குது அப்படின்னா சோல் இருக்குன்னது. பிகாஸ் த சோல் இஸ் இன் த பாடி ஃபீல்ஸ் பிளஷர் அண்ட் பெயின் அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது மாதிரி நம்மள யாராவது ரொம்ப நல்ல அன்போட நடத்தினாங்க அப்படின்னா நம்மளுக்கு சந்தோஷம் ஏற்படுது இல்லைங்களா. ஸோ அதுதான் when the soul leaves the body. அதே இந்த சோல் இந்த சரீரத்துக்கு போயிடுச்சு அப்படின்னா என்ன ஆகும்? இந்த சரீரத்தை துண்டு துண்டா கட் பண்ணா கூட இந்த சரீரத்துக்கு ஒன்னும் உணர்வே இருக்க போறது இல்லை இல்லைங்களா. இட் வில் நாட் ப்ரொடெஸ்ட். அதே சோல் உள்ள இருக்கும்போது யாராவது அடிச்சா நம்ம ப்ரொடெஸ்ட் ஏன் அடிக்கிற அப்படின்னு கேட்போம். அதுக்கப்புறம் சோல் வந்ததுக்கு அப்புறம் அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு வராது. This is because the consciousness is gone. We feel pleasure and pain because consciousness is present. Krishna advises that it is this consciousness that is eternal. Not the body. அப்ப அந்த உணர்வுன்றது அது சோலோட சம்பந்தப்பட்டது. அந்த உணர்வை தான் நம்ம என்ன பண்ணிடுறோம்? சரீரம் சார்ந்த விஷயத்துக்கு யூஸ் பண்ணிடுறோம். அதுதான் தப்பு. டியூவாலிட்டிஸ்ல நம்ம கொண்டு வந்துடுறோம் இல்லைங்களா. அந்த உணர்வு அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடுறோம்? அது சோலோட சம்பந்தப்பட்டது, நித்தியமானது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம்? அதை நம்ம சரீரம் சார்ந்த விஷயத்தோட நம்ம சம்பந்தப்படுத்தி நம்ம எல்லாத்தையும் அனுபவிச்சுக்கிறோம். சந்தோஷம், துக்கம், அதெல்லாம் நம்ம பிளஷர் அண்ட் பெயின் இதெல்லாம் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம். அதுதான் சரியான புரிதல் இல்லை அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப நம்ம அதை என்ன பண்ணணும்? சோலுக்கு சொந்தமா சோலுக்கானதுக்கு தான் நம்ம பயன்படுத்தணும். அப்ப அது என்ன கிருஷ்ணா கான்சியஸ்னஸ், கிருஷ்ண உணர்வு, பக்தி, அந்த நிலைக்கு தான் நம்ம அதை கொண்டு வரணும். எட்டர்னல் விஷயங்களுக்கு தான் நம்ம அதை கொண்டு வரணும். அந்த கான்சியஸ்னஸ் உணர்வை. We have to purify our consciousness in order to understand that consciousness is eternal. நம்ம என்ன அறியாமையில இருக்கோம்னா இந்த கான்சியஸ்னஸ், இந்த உணர்வு இருக்கு இல்லையா, இது ஜட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம யூஸ் பண்றோம் இல்லைங்களா. அது தவறு. நம்மள என்ன பண்ணணும்? பியூரிஃபை பண்ணணும், ரீஃபைன் பண்ணணும். இன்னைக்கு கூட ஒரு இதுல நான் கேட்டேன் லெக்சர்ல, அந்த பியூரிஃபிகேஷன் எப்படின்னா, இப்ப ஒரு கிளாத் ரொம்ப அழுக்கா இருக்கு அப்படின்னா அதை நம்ம லாண்ட்ரிக்கு போடுவோம் இல்லைங்களா. லாண்ட்ரிக்கு போட்டா என்ன ஆகும்? அது கிளீன் பண்ணி நம்மளுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரிதான் நம்ம என்ன இந்த கான்சியஸ்னஸ் எப்படி, உணர்வு எப்படி இருக்குன்னா
நான் எனது அப்படின்ற மாதிரி அகங்காரத்தோட பாட்லி பிளாட்ஃபார்ம்ல இருக்கும். அதை நம்ம வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்துடணும். கிருஷ்ண பக்தியில கொடுத்தோம்னா பகவான் நம்மளை ஈடுபடுத்திக்கும் போது அப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம நிறைய பகவத்கீதை பாகவதெல்லாம் கேட்கும்போது அந்த சோல், அந்த கான்சியஸ்னஸ் அப்படியே பியூரிஃபை ஆகி நமக்கு கிடைக்கும் அப்படின்றதுதான் இன்னைக்கு நான் கேட்ட லெக்சர்ல. ஹரே கிருஷ்ணா. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, நம்மளோட சோலை வந்து நம்ம வந்து பியூரிஃபை பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியம். We have to purify our consciousness in order to understand that consciousness is eternal. பக்தி மார்க் அதுதான் நம்ம சொல்றோம், ரிஷிகேஷான்னு சொல்றோம். பகவானே திருப்தி பண்றதுதான். அதாவது மாஸ்டர் ஆஃப் சென்சஸ் அவங்க தான். அப்ப நம்ம அவங்கள தான் திருப்தி பண்ணணும் இல்லைங்களா? அப்ப இந்த கான்சியஸ்னஸ் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏன்னா சோலோட எட்டர்னல் பொசிஷன்னா பகவானுக்கு பக்தி பண்றதுதான். அப்ப அந்த நிலையை நம்ம புரிஞ்சு நம்ம என்ன பண்ணணும், பகவானுக்கு நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அந்த பியூரிஃபிகேஷன், அந்த மாற்றம்னா நித்தியமானது அதுதான். நம்ம தான் என்ன பண்ணிட்டோம், கொஞ்சம் தவறுதலா இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துல நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம் அந்த கான்சியஸ்னஸ் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இன் ஆர்டர் டு அண்டர்ஸ்டாண்ட் த கான்சியஸ்னஸ் இஸ் எட்டர்னல். இஃப் யூ கேன் டூ திஸ் அவர் லைஃப் வில் பி சக்சஸ்ஃபுல். இப்ப நம்மளுக்கு தெரிஞ்சிச்சு கான்சியஸ்னஸ் அப்படின்றது ஒண்ணு இருக்கு, உணர்வுன்றது ஒண்ணு இருக்கு. அது வந்து சரீரம் சார்ந்தது இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஏன்னா வந்துட்டு அந்த கான்சியஸ்னஸ் இருக்கிற வரைக்கும் தான் அந்த சரீரத்துக்கு என்ன இருக்கு, அந்த சந்தோஷம் துக்கம் அதெல்லாம் இருக்கு. அந்த சோலோட அந்த கான்சியஸ்னஸ் போனதுக்கு அப்புறம் இந்த சரீரம் வந்து ஜட வஸ்து தான். அதுக்கு எந்த ஒரு விஷயமும் இருக்காது, அந்த உணர்வுலாம் இருக்காது. அப்ப அந்த சோல் எப்படிப்பட்டது, எட்டர்னல். அப்ப கான்சியஸ்னஸ் எப்படிப்பட்டதா இருக்கும், எட்டர்னலா இருக்கும். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அந்த கான்சியஸ்னஸ் சோலுக்கான விஷயத்துல தான் நம்ம அதை கொண்டு வரணும். சோலுக்கான விஷயம் என்ன, நம்ம கிருஷ்ணருக்கு எப்பயும் பக்தி சேவையில் ஈடுபடுறவங்க அப்படி நம்ம தெரிஞ்சு நம்ம பக்தியில நம்ம கொண்டு வரும்போது நம்மளோட லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். அட் த டைம் ஆஃப் டெத் அவர் கான்சியஸ்னஸ் கேரிஸ் அவுட் ஆஸ் இன்டு அனதர் பாடி. இப்ப இந்த நிலைக்கு நம்ம வரல அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம இறக்கும் நேரத்துல இந்த உணர்வு இருக்கு இல்லையா, அது வந்து இன்னொரு சரீரத்துக்கு போகும். 15வது அத்தியாயத்துல நம்ம பார்ப்போம் இல்லைங்களா, டிரான்ஸ்மைக்ரேஷன் எப்படி நடக்குது அப்படின்றத புருஷோத்தம யுகத்துல நம்ம பார்க்குறோம். அப்ப நம்ம என்னெல்லாம் நம்மளோட உணர்வு இருக்கோ அதெல்லாம் இன்னொரு சரீரத்துக்கு போகுது. அதை காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல இது என்ன ஆகும், இந்த உணர்வு வந்து நம்மளோட இந்த பாஸ்ட் டீட்ஸ் இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு வேற ஒரு சரீரத்துக்கு போகுதுன்றதை பார்க்குறோம் இல்லைங்களா. they are the mind, intelligence and ego அப்படி நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அது ஸ்தூலம் தெரியாது, கண்ணுக்கு தெரியாது. ஸ்தூல சரீரம் நமக்கு தெரியாது இல்லைங்களா, சாரி சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம் இல்லைங்களா, அதுக்கு வந்து தெரியாது. ஐ மீன் நம்மளால அதை வந்து பார்க்க முடியாது. இந்த புலன்களை வச்சு அதை நம்ம கிரகிச்சிக்க முடியாது. இந்த கிராஸ் பாடி தான், பஞ்சபூதங்களான சரீரம் தான் நம்மளால பார்க்கறதுக்கு எல்லாத்துக்கும் முடியும் பிசிக்கலா. அதாவது பிரத்யக்ஷ பிரமாணம், அனுமான பிரமாணம், சப்த பிரமாணம் சொல்றதுல பிரத்யக்ஷ பிரமாணம் வந்து இந்த புலன்களை வச்சு தெரிஞ்சுக்கிறது. அந்த மாதிரி நம்ம தெரிஞ்சுக்க விஷயம் அப்படின்னா இந்த பஞ்சபூதங்களான சரீரம் தான். ஆனா ஸ்தூல சரீரம் நம்மளுக்கு வந்துட்டு புலப்படாது இல்லைங்களா. அப்ப அதுதான் என்ன ஆகுது, நேதாஜி ஸ்தூல சரீரம் தான் நீங்க சொல்ற ஜட, நம்மளுடைய பாடி. சூக்ஷ்ம சரீரம் இது சட்டில் பாடி. சட்டில் பாடி பாடி வந்து ஸ்தூல சரீரம். ஸ்தூல சரீரம். ஓகே மாதாஜி. எனக்கு இந்த ஸ்தூல சரீரம் வந்து அது கிராஸ் பாடி தானே அப்படின்றதுல ஒரு டவுட் இருந்தது. ஹரே கிருஷ்ணா. அந்த வார்த்தை தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சூக்ஷ்ம சரீரம் ஷட்டில் பாடி. ஹரே கிருஷ்ணா. தேர் ஆர் த மைண்ட், இன்டெலிஜென்ஸ் அண்ட் த ஈகோ அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். விச் கான்ஸ்டியூட்ஸ் த ஷட்டில் பாடி, அதாவது இந்த சூக்ஷ்ம சரீரம். இது நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, 7வது அத்தியாயத்துல ஸ்லோகம் 7.4 அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது 8 விஷயங்கள் கொண்டதுதான் இந்த ஜட இயற்கை, என்னோட பிரிந்த ஜட இயற்கை அப்படின்றதுல அதுல நம்ம வந்து பஞ்சபூதங்கள், மனம், புத்தி, அகங்காரம்னு பாக்குறோம் இல்லைங்களா. சோ அந்த வகையில இந்த ஸ்தூல சரீரம், சூக்ஷ்ம சரீரம் இதுதான் வந்துட்டு மனம், புத்தி, அகங்காரம் இதால செய்யப்பட்டது அப்படின்னு நம்ம பாக்குறோம். தேர் இஸ் ஆல்சோ த ஸ்பிரிட் சோல் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா. இப்ப நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம், நம்ம வந்து லைஃப் வந்து சக்சஸ்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா நம்மளோட கான்சியஸ்னஸ் வந்து பக்தி மார்க்கத்துல நம்ம கொண்டு வரணும். சோலுக்கு ரிலேட்டடான விஷயத்துல நம்ம கொண்டு வரணும். அது வராத வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா கான்சியஸ்னஸ் என்ன பண்ணும், அப்படியே கேரி பண்ணிட்டே போகும். நம்மளோட பாஸ்ட் டீட்ஸ் எல்லாம் கேரி பண்ணிட்டே போகும். அடுத்தடுத்து பிறவிகள் நம்மளுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். விச் இஸ் ஈவன் மோர் சப்டில் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். அதாவது சோல் இருக்கிறது வந்துட்டு இன்னும், அதாவது 3 லேயர் இருக்கு இல்லையா. ஒண்ணு வந்து இந்த மேல உள்ள இந்த பஞ்சபூதங்களான சரீரம், அதுக்கப்புறம் அந்த சூக்ஷ்ம சரீரம், அதுக்கப்புறம் சோல், இப்படி 3 இருக்கு இல்லையா. அதை நம்ம இங்க பாக்குறோம். ஈவன் மோர் ஷட்டில் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம்.
சோல் இருக்கிறது அந்த உணர்வை தெரிஞ்சு அதை அந்த நிலைக்கு நம்மளை கொண்டு வரது இன்னுமே வந்துட்டு ரொம்ப ஹைட் ஆயிருக்கும் சோல். we know that we possess a mind although we cannot see it. நம்மளால பார்க்க முடியாது இல்லைங்களா? இந்த விஷயம்லாம் உணரதான் முடியும். மனம், புத்தி, அகங்காரம், இதெல்லாம் சோல், இதெல்லாம் we can only see the gross material body அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கோம். when this gross material body ends we say that everything is finished அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆன்மீகத்துல சோல்ல நாட்டம் இல்லாதவங்க, புரிதல் இல்லாதவங்க ஒருத்தவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு எல்லாம் அப்படின்ற ஒரு நிலைக்கு வராங்க இல்லைங்களா? in order to understand these things we have to approach Guru just as Arjuna approach Sri Krishna அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். எப்படி அர்ஜுனர் பகவானை வந்துட்டு அப்ரோச் பண்ணி தனக்கு தெளிவு ஏற்படுத்திக்கிட்டாங்களோ அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதெல்லாம் ரொம்ப ஹெவி கான்செப்ட் இல்லைங்களா? உணர்வுன்றது இருக்கு. அதை நம்ம வந்துட்டு பாடிலி பிளாட்ஃபார்ம்ல இருந்து நம்ம வந்து காட்லி பிளாட்ஃபார்முக்கு வரணும். அதாவது கிருஷ்ண கான்சியஸ்னஸ்க்கு நம்மளை கொண்டு வரணும் அப்படின்றது. அதுக்கப்புறம் இந்த மனம், புத்தி, இந்த டிரான்ஸ்மைக்ரேஷன் எப்படி காற்று நறுமணத்தை தாங்கி போறது மாதிரி இந்த உணர்வு என்ன பண்ணும், நம்மளோட இந்த விஷயங்கள் எல்லாத்தையும், அதாவது நம்மளோட கர்மா, ஆசை, நம்மளோட குணம், அது அந்த சுபாவம் சொல்லுவாங்கல்ல, இதெல்லாம் வந்து அப்படியே எடுத்துட்டு போய் அடுத்தடுத்த பிறவி நம்ம எடுத்துக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுல என்னன்னா, ஆன்மீகத்துல சரியான புரிதல் இல்லாதவங்க ஒரு தடவை அந்த இறப்புன்றதை பார்த்ததுக்கு அப்புறம் இதுக்கப்புறம் ஒன்றும் இல்லை, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நம்ம வந்துட்டு இன்னும் நல்ல சரியான புரிதல் வரணும் அப்படின்னா நம்ம குருவை நம்ம அடையணும் அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் கிளாஸ் இருக்குங்களா? இன்னைக்கு கிளாஸ் இல்ல மாதாஜி, இன்னைக்கு இன்னைக்கு இல்ல மாதாஜி. நம்ம வந்து பௌதிக தளத்திலிருந்து நம்மள ஆன்மீக தளத்துக்கு கொண்டு போய் கிருஷ்ண உணர்வோட இருக்கணும்னு நீங்க சொல்றீங்க, அப்படிதானே மாதாஜி? போது இப்போ நம்ம பௌதிக தளத்துல இருக்கும்போது எப்பவுமே நமக்கு ஆசைகள்லாம் அதிகம்தான், நம்ம செயல்களும் கண்டிப்பா செய்யத்தான் போறோம். ஆனா அந்த ஆசை பௌதிகத்தோட இணைஞ்சிருந்ததுன்னா அது வந்து தப்பு. அதே நம்ம கிருஷ்ணனோட கனெக்ட் பண்ணி கிருஷ்ண உணர்வோட நம்ம இருந்தோம்னா அது வந்து நமக்கு முக்தியை கொடுக்கும். அதே மாதிரி செயல்களும் பௌதிகமா ரிலேட்டடா இல்லாம கிருஷ்ணரை எண்ணி அவருக்கு அர்ப்பணிச்சு நம்ம செஞ்சோம்னா நமக்கு முக்தியை நோக்கி நம்ம போறோம். அதுதான் நமக்கு ஆன்மீக தளம் இல்லையா மாதாஜி? கண்டிப்பா மாதாஜி, அவ்வளவுதான். ஹரே கிருஷ்ணா. இவ்வளவு நேரம் நான் சொன்னது அப்படியே நீங்க ஒரே பாயிண்ட் சொல்லிட்டாங்க. அதுதான் நீங்க சொன்னது கேட்டுதான் நீங்க சொன்னதை கேட்டுதான் சொல்றேன் மாதாஜி. மாதாஜி அது இவ்வளவு விளக்கமா சொன்னாங்க, நீங்க அது அப்படியே ஒரு எசன்ஸ் மாதிரி சொல்லிட்டீங்க. ஆமா, ஹரே கிருஷ்ணா. அதுதான் நம்ம இந்த இது 3rd சாப்டர்ல படிப்போம் இல்லைங்களா? சேரியட் மாதிரி நம்மளோட சரீரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட அந்த புலன்கள் எல்லாத்தையும் நம்ம வந்து பகவான் மேல என்கேஜ் பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா அதான் பொதுவா நம்ம பார்ப்போம், கண்கள் வந்துட்டு இப்ப வந்துட்டு வெறும் ஒரு மூவி அதெல்லாம் பாக்குறத விட்டுட்டு அதுல இருந்து நம்ம என்ன பண்றோம், ஷிஃப்ட் பண்ணி பகவான் விக்கிரகங்கள்ல தரிசிக்கிறோம். அம்பரீஷ் மகாராஜா மாதிரி. ஆமா, அம்பரீஷ் மகாராஜர் மாதிரி எல்லா அவயங்களையும் நம்ம பக்தி மார்க்கத்துக்கு கொண்டு வருது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு குலோப் ஜான் சாப்பிட்டாலும் பகவான் நினைச்சு சாப்பிட்டா ஒன்னும் சுகர் ஏறாது மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. இப்ப அடுத்து நம்ம அதான் பார்க்க போறோம் பாருங்க. தண்ணீர் குடிச்சாலும் ஞாபகம் இருக்கணும் அப்படின்னு பகவான் சொல்லுவாங்க பாருங்க. எதை செய்தாலும் என்ன படைத்தாலும் பண்ணாலும் அஷ்னாசி ஜுகோசி ததாஜி தபஸ்யசி கௌந்தேய குருஷ்வ ததர்ப்பணம். ரெஃபரன்ஸ்க்கு வந்து 9.27 ஸ்லோகம் நிஷ்காம கர்ம யோகத்தோட ஸ்லோகம் மாதாஜி சொல்லியிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. அப்ப இதையும் நம்ம பார்த்தோம், இந்த 2 பேராகிராஃபையும் பார்த்துட்டோம்னா இன்னைக்கு இந்த இதை முடிச்சிடலாம். சோ இப்ப வந்து இங்க என்ன, கிருஷ்ணா டோல்ட் அர்ஜுனா வெரி ஜென்ட்லி, இது நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா? பார்த்துட்டோமா? பதம் 29 இதுல இருந்து பார்க்கணும். இதுல இருந்து பார்க்கணும். அப்ப கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு வந்து சொல்றாங்க, அதாவது சாஸ்டிட் பண்றாங்க இல்லைங்களா? நீ வந்து ஒரு பண்டிதர் மாதிரி, அதாவது யூ ஆர் நாட் ஏ பண்டிதா அப்படின்றதெல்லாம் சொல்லி ஜஸ்ட் ட்ரை டு அண்டர்ஸ்டாண்ட் த ரியல் லைஃப்
த லைஃப் ஆஃப் சோல் பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்றாங்க அப்படின்றத பாக்குறோம். அப்ப வேதிக் எஜுகேஷன் அப்படின்னாலே நம்ம இப்ப மெட்டீரியல் எஜுகேஷன் நம்மளுக்கு எதை ரொம்ப முக்கியத்துவம் நம்ம கொடுத்து நம்ம வந்து படிக்கிறோம் அப்படின்னு பார்த்தா இந்த சரீரம் சார்ந்த விஷயத்துக்கு கம்ஃபர்டபுள் எப்படி நம்ம கொண்டு வரலாம் இதுதான் இருக்கும் இல்லைங்களா. இப்போ வந்துட்டு ஒரு நல்ல ஒரு சயின்டிஸ்டா இருந்தா கூட ஒரு ஏரோப்ளேன் கண்டுபிடிக்கிறாங்க இல்ல ஒரு வேற ஏதோ ஒரு விஷயம் ரோபோ கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னா அது சோலுக்கு ரிலேட்டடா இருக்குமானா கிடையாது இல்லைங்களா. அதாவது இந்த சரீரத்துக்கு இன்னும் நம்ம எப்படிலாம் நம்ம நல்லா இன்னும் ரொம்ப நல்ல ஒரு லைஃப் ரொம்ப என்ன சொகுசான வாழ்க்கை நம்ம கொடுக்கலாம் அந்த மாதிரி விஷயத்த தான் நம்ம யோசிச்சு நம்ம இந்த மெட்டீரியல் கல்வியில தெரிஞ்சுக்கிறோம். ஆனா வேதிக் எஜுகேஷன்றது கண்டிப்பா எதுக்கு மட்டும்தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் நம்மளோட சோல் பத்தி சோலுக்கு என்ன தேவை சோல்னா என்ன சோலுக்கு என்ன தேவை இது பத்தி விஷயம் தான் நம்ம வேதிக் எஜுகேஷன்ல நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அப்ப பிரசன்ட்லி த சோல் இஸ் என்கேஜ் எம்பாடிட் என்டாங்கிள் இன் மெட்டீரியல் அஃபேர்ஸ். இப்ப இந்த சோல் எங்க இருக்கு நம்மளோட இந்த சரீரத்துக்குள்ளார இருக்கு இந்த ஜட வஸ்துக்குள்ளார இருக்கு இல்லைங்களா. இந்த ஜட வஸ்துக்குள்ளார சோல் வந்து மாட்டிட்டு இருக்கு. இந்த சோல் இஸ் சஃபரிங் அதனால சஃபர் ஆயிட்டு இருக்கோம் நம்ம. It is to our benefit to rescue him from these material clusters. இப்ப நம்ம என்ன பண்ணணும் நம்மளுக்கு ஒரு கஷ்டம்னா நம்ம கண்டிப்பா நம்மளால இருந்து விடுவிச்சுப்போம் இல்லைங்களா. கொஞ்சம் உடம்புக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா கூட நம்ம அப்படியே விட்டுற மாட்டோம் ஏதாவது அதுக்கான ரெமெடி தேடுவோம். அதே மாதிரி நம்மளுக்கு இந்த தேவையில்லாத கஷ்டம் எல்லாம் வருது அப்படின்னா நம்ம அதுக்கான ரெஸ்கியூ நம்ம எடுக்கணும். தட் இஸ் த ரியல் எஜுகேஷன். அப்ப நம்ம அந்த மாதிரி கஷ்டத்துல வெளியில வரணும். கஷ்டம்னா என்ன பிறப்பிறப்பு சுழற்சிதான் இல்லைங்களா. இது நமக்கான ஸ்தானமே கிடையாது இடமே கிடையாது. பகவானுக்கு பக்தி பண்ணி பகவான் லோகத்துல இருக்கணும் பகவானு பக்தி பண்ணணும் எந்த நிலையில இருந்தாலும். அது இன்னும் எலிவேட்டட் சோல்ஸ் அப்படின்னு நினைப்பாங்க. அதாவது விரஜவாசிகள் கோபிஸ் எல்லாம் சொல்லுவாங்க இல்லைங்களா. எங்க இருக்கோன்றது இது கிடையாது ஆனா எங்க இருந்தாலும் கிருஷ்ண பக்தியில இருக்கணும் அப்படின்றதுதான் ரொம்ப எலிவேட்டட் நிலை. நரகத்துல இருந்தாலும் விருத்தாஷ்ரன் அதுக்கு நம்ம உதாரணமா பாக்குறோம். அவங்க வந்துட்டு சித்திரகேதுவா இருக்காங்க பக்தி பண்றாங்க. அதுக்கப்புறம் டீமனா விருத்தாஷ்ரரா அவங்க வந்துட்டு வராங்க அப்பயும் பக்தி பண்றாங்க. அது மாதிரி எந்த நிலையில இருந்தாலும் பக்தி பண்ணணும் அதுதான் வந்துட்டு ஒரு உயர்ந்த விஷயம். அப்ப நம்ம என்ன பண்ணணும் ரியல் எஜுகேஷன் நம்ம தேடி போகணும் அப்படின்னு தெரிஞ்சோம். டு ரிசீவ் திஸ் எஜுகேஷன் ஒன் ஹேஸ் டு அப்ரோச் ப்ராப்பர் குரு. இப்ப மெட்டீரியல் படிப்புக்கே நம்ம என்ன பண்றோம் பசங்களை ஸ்கூலுக்கு காலேஜுக்குலாம் நம்ம அனுப்புறோம் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த சோல் பத்தி நம்ம வேதிக் எஜுகேஷன் நம்ம தெரிஞ்சுக்கனாலும் நம்மளுக்கு யார் தேவை குரு தேவை. அப்ப இதான் நம்ம இங்க பாக்குறோம் பகவானே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பாங்க இல்லைன்னா வந்து கபிலரா இல்லைன்னா ரெப்ரசன்டேட்டிவா நம்ம பாக்குறோம் இல்லைங்களா. கபிலர் வந்து பகவானோட இன்கார்னேஷன்ஸ் தான் அப்படின்னு நம்ம பாக்குறோம். அப்ப கிருஷ்ணா இன்ஃபார்மஸ் ஹி இஸ் த ஓனர் ஆஃப் த பாடி அண்ட் ஹி எக்ஸ்பிளைன் திஸ் இன் மெனி டிஃப்ரெண்ட் வேஸ் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். அவங்கதான் சுப்ரீம் கண்ட்ரோலர் சுப்ரீம் என்ஜாயர் எல்லாத்தையும் இந்த உலகத்தெல்லாம் உருவாக்கி இயக்கி படைச்சிட்டு இருக்க சீட் கிவிங் ஃபாதர் எல்லாம் சொல்லியாச்சு பகவத்கீதையில இல்லைங்களா. எல்லா இடத்துலயும் என்ன சொல்றாங்க அவங்கதான் ப்ரொப்ரைட்டர் அப்படின்றது வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நமக்கு அறிவுறுத்திக்கிட்டே இருக்காங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். He has stated that the soul can never be cut into. அதே மாதிரி சோலோட நேச்சரை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா. அது வந்துட்டு நினைக்க முடியாது அழிக்க முடியாது உலர்த்த முடியாது அப்படின்றதுலாம் மேட்டர் இன்ட்ராக்ட்ஸ் வித் மேட்டர். அதாவது 15th சாப்டர் நம்ம ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது இந்த விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. 13th சாப்டர் நினைக்கிறேன் பகவத்கீதையில. இந்த சரீரம் சார்ந்த இந்த சரீரம் அது வந்து ஒரு அது என்னென்ன வஸ்து அதாவது இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்றது நம்ம இந்த சோல் வந்து பகவானை நோக்கி போகும்போது பாத்தீங்கன்னா இது எல்லாமே அதோட நிலையில வந்து கலந்துருங்களாம். இந்த உலகத்துல இருக்கு இல்லைங்களா பஞ்சபூதங்கள் அப்புறம் வந்துட்டு இந்த 24 மகதத்துவாஸ் மனம் புத்தி அகங்காரம் இந்த லேயர்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா. அப்ப என்ன ஆகும் அப்படின்னா நம்ம இது வரைக்கும் நல்ல பக்தி பண்ணி நம்ம வந்து பகவான் அடையிற நேரத்துல எல்லாமே என்ன அப்படின்னா அந்த மேட்டரோட அப்படியே வந்து கலந்துடும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. அப்ப மேட்டர் இன்ட்ராக்ட்ஸ் வித் மேட்டர். அதனால நம்ம இப்ப எது என்ஜாய் பண்ணாலும் அது வந்துட்டு இப்ப நம்ம நல்லா சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆசை நம்ம வந்து பிரசாதம் எடுத்துக்கிறது நம்மளுக்கு முக்தி தான். இப்ப ஒரு ஃபுட்டு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா அதுல என்ஜாய் பண்றது என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சோல் அதுல ஏதாவது எனர்ஜி கெயின் பண்ணுதா. சோலுக்கு வந்து ஃபுட் எடுத்துக்கிட்டாதான் எனர்ஜி. அதுவே நம்மளுக்கு ஒரு தப்பான ஒரு அசெப்ஷன்ல நம்ம வந்துட்டு வளர்ந்துட்டோம் இல்லைங்களா. நல்லா சாப்பிடும் எனர்ஜி வேணும்னா அப்படின்னு சொல்லுவோம். ஆனா எனர்ஜின்றது சோல்ல இருந்து வர்றது. 125 இயர்ஸ்ல வந்துட்டு தவம் பண்றாங்க முனிவர்கள்லாம்.
தண்ணி, சாப்பாடு, தூக்கம் எதுவுமே கிடையாது. ஆனா அவங்களால தவம் பண்ண முடியுது, அவங்களால எனர்ஜெட்டிக்கா இருக்க முடியுது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு தூக்கம் கிடையாது இல்லையா? எதுவுமே கிடையாது தவத்துல இருக்கிறவங்களுக்கு. அப்ப அது என்ன அர்த்தம்னா எனர்ஜின்றது சோல்ல இருந்து வர்றது அப்படின்றது. அதுக்கு வந்துட்டு இந்த சாப்பாடு, இந்த தூக்கம் இதெல்லாம் உண்டானா கிடையாது இல்லைங்களா? அதெல்லாம் அது எதுவுமே அது கிடையாது. அப்ப இந்த விஷயம் எல்லாமே என்ன ஆகுது அப்படின்னா மேட்டர் இன்டராக்ட்ஸ் வித் மேட்டர், அவ்வளவுதான். சரிங்களா? மனம் ஆசைப்படுது, புலன்கள் அதை வந்துட்டு அனுபவிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இன்டெலிஜென்ஸ் வந்து புத்தி வந்துட்டு பிளான் பண்ணும். மனம் வந்துட்டு புற இன்ப பொருட்கள் மேல ஆசைப்படும். ஆசைப்பட்டோன்னே புத்திக்கு சொல்லும். புத்தி அதை என்ன பண்ணும்? இம்ப்ளிமெண்ட் பண்ணும், பிளான் பண்ணும். எப்படி அதை நம்ம அனுபவிக்கணும்னு. அப்போ இது என்ன பண்ணும்? சென்சஸ் அது வந்து என்ஜாய் பண்ணும் இல்லைங்களா? இப்போ இது எல்லாமே எங்க தான் நடக்குது? இந்த மேட்டர், அதாவது இந்த ஜட வஸ்து கிட்ட தான் இது எல்லாமே நடக்குதே தவிர, இப்ப நம்ம ஒரு உணவே குலோப் ஜாமுனை பாக்குறேன், உடனே புத்தி சொல்லுது இது சாப்பிட்ற பொருள் உனக்கு ரொம்ப பிடிக்கும் சாப்பிடுன்னு சொல்லும். உடனே வந்துட்டு புலன்கள் என்ன பண்ணும்? நாக்கு அதை சுவைக்கும். இப்ப இதுல ஏதாவது சோலுக்கு சம்மந்தம் இருக்கான்னா கிடையாது. இப்ப இந்த எல்லா இன்ட்ராக்ஷனுமே எதுலதான் இருக்கு? எது இதோட இன்ட்ராக்ட் பண்ணுது அப்படின்னா மேட்டரோட இல்லைங்களா? இந்த பஞ்சபூதங்களாலும் சரீரம், ஸ்தூல சரீரம் இதெல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுது? இந்த ஜட வஸ்துவோட தான் இன்ட்ராக்ட் பண்ணுது நம்ம பாக்குறோம். பட் த சோல் டஸ் நாட் பிலாங் டு த மெட்டீரியல் வேர்ல்டு. ஆத்மாவுக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லை. திஸ் மீன்ஸ் தட் த சோல் இஸ் அபோவ் மெட்டீரியல் ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன். காஸ் அண்ட் எஃபெக்ட்டுக்கு உயர்ந்த நிலையில சோல் இருக்கு அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். ஆக்ஷன் அண்ட் ரியாக்ஷன் காஸ் அண்ட் எஃபெக்ட். நான் ஒரு விஷயம் செய்யறேன், அதோட பலன் நன்மையா நன்மை கிடைக்கும், தீமையா தீமை கிடைக்கும். ஆனா இதுக்கும் சோலுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். இந்த மெட்டீரியல் வேர்ல்ட் ஈவன் அயன் அண்ட் ஸ்டோன் கேன் பி மெல்டட், பட் த லா ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் டஸ் நாட் அப்ளை டு த ஸ்பிரிட் சோல். மெட்டீரியல் நேச்சரோட அந்த விஷயம் தாக்கம் வந்துட்டு இந்த ஜட வஸ்துக்கு தான் இருக்கே தவிர சோலோட எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு ஏற்படாது. அதாவது மாற்றம், ஏதாவது பாதிப்பு சோலுக்கு ஏதாவது ஏற்படுதான்னா கிடையாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். லா ஆஃப் மெட்டீரியல் நேச்சர் எல்லாமே காஸ் அண்ட் எஃபெக்ட் எல்லாமே அந்த ஜட வஸ்துக்கோடு அதோட முடிஞ்சிடும். சரிங்களா? அதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோலுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிறோம். டு அண்டர்ஸ்டாண்ட் தீஸ் சப்ஜெக்ட்ஸ் we should be careful to approach Krishna's representative. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் நம்ம இன்னும் நல்லா தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா நம்ம குருவை நம்ம ஆசிரிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். we should not approach a bogus guru. அதாவது போகஸ் குருன்னா இந்த வயிற்று பிழப்பு அந்த மாதிரி இருக்கிறவங்க, இல்லைன்னா ஒரு ஃபேக் குரு அந்த மாதிரி அவங்க கிட்டலாம் நம்ம போகவே கூடாது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா பிளைண்ட் மேன் வந்து கண்டிப்பா நம்மளுக்கு இக்னோரண்டா நம்மளே இருக்கோம். இன்னொரு இக்னோரண்ட் மேன்ட்டு நம்ம போயிட்டு கைடன்ஸ் கேட்டோம்னா அவங்க மறுபடியும் நம்மளுக்கு தப்பான வழியை தான் காமிப்பாங்க இல்லைங்களா? ஸோ அதனால அந்த மாதிரி போகக்கூடாது. வி மஸ்ட் கோ டு ஒன் ஹூ ஹேஸ் ஓப்பன் ஐஸ் அப்படின்னு நம்ம நம்மளோட அந்த அறியாமையை நம்ம கிட்ட இருந்து வெளியில அந்த அறியாமையை நம்மள வெளியில கொண்டு வரவங்க கிட்ட தான் நம்ம போகணும். டு ஒன் ஹூ ஹஸ் சீன் அப்சல்யூட் ட்ரூத். நம்ம வந்துட்டு இது பார்க்குறோம் இல்லைங்க 4வது அத்தியாயத்துல 4.34 ஸ்லோகத்துல அப்சல்யூட் ட்ரூத் யார் பார்த்துருப்பாங்க? பானஃபைட் குருஸ் இல்லைங்களா? அந்த பாதை, அந்த மார்க்கம் அதெல்லாம் அவங்களுக்கு தான் தெரியும். அவங்க கிட்ட தான் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சன் வந்து எல்லாராலையும் பார்க்க முடியும். ஆனா சிலவங்க பார்க்க விருப்பப்படாதவங்க என்ன பண்ணுவாங்க? சூரிய வெளிச்சம் கண்ணை கூசுதுன்னு இது மூடிட்டாங்க கதவுன்னா திருப்பி அவங்க தான் ஆனா சன் வந்துட்டு இருக்கதான் செய்யும். நான் திரும்பி என்ன பண்ண அவங்க தான் மெனக்கெட்டு வந்துட்டு சூரிய வெளிச்சத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டு அவங்க தான் வரணும் இல்லைங்களா? அது மாதிரி பகவான் வேணும், குரு வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? நம்ம அவங்கள அணுகணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இதை நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறது வாட் இஸ் காட் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுப்போம். சரிங்களா? ஆனா வந்துட்டு இதே வந்து மற்ற இதுல விருப்பம் இல்லாதவங்க அதுல ரொம்ப இன்வால்வ்டா இருக்க மாட்டாங்க. will simply manufacture some philosophy or other. இந்த நம்மளோட வேதிக் கல்ச்சரோட விஷயத்துல இருந்து கொஞ்சம் டீவியேட் ஆகி வேற ஏதாவது விம்சிக்கலா வேற ஏதாவது விஷயத்த சொல்லி நம்மள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பாக்குறோம். there is actually no difficulty because Krishna's instructions are there. நமக்கு வந்துட்டு தெளிவா சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் இருக்காங்க. அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பகவத்கீதை, அவங்கள பத்தின இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் பாகவதம் இதெல்லாம் நமக்கு இருக்கு இல்லைங்களா? கிருஷ்ணா ஹிம்செல்ஃப் இஸ் தேர். நம்மளுடைய இதயத்திலே பரமாத்மாவா எப்போ இருக்காங்க அப்படி நம்ம இங்க பாக்குறோம். இதை வந்து புரிஞ்சுக்க முடியறதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்னா நம்ம அதுதான் பகவான் வந்து அப்போலன்சஸ்லாம் நமக்கு சொல்றாங்க இல்லையா? தண்ணீர்ல சுவையா இருக்கேன் அப்படி புரிஞ்சுக்கோ, இல்ல அதுவும் கஷ்டமா இருக்கா, சூரிய வெளிச்சத்துல நான் இருக்கேன். இதெல்லாம் பகவானே சொன்ன உத்தம ஸ்லோகங்கள். இதுக்கு எதுவும் மாற்று கருத்து கிடையாது. அப்ப நம்ம சூரிய வெளிச்சத்தை பார்க்கும்போது பகவானை நம்ம உணரணும். இப்ப அதுவுமே சிரமமா இருக்கு அப்படின்னா ஒண்ணும் அதாவது இந்த ஆப்புலன்சஸ்லாம் எதுக்காக நம்ம சொல்றாங்க? உனக்கு வந்து என்னை உணரணும், எப்பயுமே நான் உன்னோட இதயத்துல பரமாத்மாவா இருக்கேன், அது உணர்றதுக்கு சிரமமா இருக்கு அப்படின்னா இந்த மாதிரி ஆப்புலன்சஸ்லாம் நான் இருக்கேன், என்னோட சக்தி இல்லாம எதுவுமே கிடையாது அப்படின்லாம் சொல்லி நம்மளுக்கு பகவத்கீதையில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க இல்லைங்களா? இஸ் திஸ் வெரி டிஃபிகல்ட் அப்படின்னு நம்ம இங்க பார்க்கணும். தெர் இஸ் நத்திங் டிஃபிகல்ட் அபவுட் இட், பட் வி ஆர் வெரி
ஆப்ஸ்டினேட் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். மாயா இஸ் வெரி ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? நம்ம தான் நம்மளோட புரிதல். ஏன்னா இப்ப அதுதான் இந்த உதாரணத்தோட பிரபுபாதா சொன்னாங்க. சன் வந்து இருக்கும், நம்ம தான் என்ன பண்ணணும், அதை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணணும். அதே மாதிரி பகவான் இருக்காங்க, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு, நம்ம என்ன பண்ணணும், அதை ஸ்வீகரிச்சுக்கணும் அப்படின்றதாங்க. ஆனா என்ன பண்ணும் மாயா, என்ன டிக்டேட் பண்ணும் அப்படின்னா, ஏன் கிருஷ்ணனை போய் சுப்ரீம் பர்சனல் காட் எடுத்துக்கிறேன், வேண்டாம், அதை நிறைய கடவுள்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம் அப்படின்றத நம்ம கிட்ட எப்பயுமே ஒரு சஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதான் மாயாவோட வேலையே. சரிங்களா? நம்மளுக்கு ஒரு சஞ்சலத்தை நம்மளுக்கு கொடுத்துட்டே இருக்கிறது அப்படி நம்ம எங்க பாக்குறோம். ஆனா நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திரத்தோட துணை கொண்டு நம்ம பகவானே சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் நம்ம ஏத்துக்கணும். கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் பாகவதத்துல இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்லோகம். அப்புறம் ஈஸ்வர பரம கிருஷ்ண பிரம்ம சமிதால இருக்கு. இந்த மாதிரி எல்லாத்துலயும் வந்துட்டு பிரம்மா சொல்லியிருக்காங்க. சுகதேவ கோஸ்வாமி இவங்க சுத கோஸ்வாமி எல்லாம் சொல்லியிருக்காங்க இல்லைங்களா. வேதவியாச சொல்லியிருக்காங்க கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் அப்படின்னு. இதுலயும் பரபிரம்ம பரந்தாம அதுலயும் வந்துட்டு அர்ஜுனர் சொல்லிருப்பாங்க. நாரதர், ரசித்தர், வியாசர் இவங்க எல்லாரும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாதையில் இப்ப நீங்களும் வந்துட்டு குறிப்பிட்டிருக்கீங்க. நீங்க தான் வந்து சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அப்படின்றதெல்லாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு சாஸ்திரம், அப்புறம் வந்துட்டு நிறைய ஆச்சாரியர்கள் இவங்கெல்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க யார் வந்து சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் அப்படின்றத. அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதை இங்கேயும் நம்ம எக்ஸாம்பிள் பார்க்கணும். ராமானுஜாச்சாரியர், மத்வாச்சாரியர், விஷ்ணு சுவாமி, சங்கராச்சாரியர், குரு நானக், இப்படி எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்க, கிருஷ்ணரை பகவானை ஏத்துட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்ப இவங்கெல்லாம் இவ்வளோ பேர் உயர்ந்த ஆத்மாக்களை ஏத்துக்கும் போது நம்ம தனியா ஒரு அனலைஸ் பண்ணணுமா அப்படின்னா அது தேவையில்லாத மார்க்கத்தை நம்ம கொண்டு போக, அதை நம்ம செய்யவே கூடாது. இவ்வளவு உயர்ந்த சொல் வியாசர் சொல்லியிருக்காங்க, நாரதர் சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ராமானுஜாச்சாரியர், மத்வாச்சாரியர் இவங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. இவங்க எல்லாம் விட நம்ம வந்து சாஸ்திரத்தை நல்லா தெரிஞ்சிட்டு இருப்போமா, இவங்க எல்லாம் விட நம்ம வந்துட்டு இன்னும் நல்ல இன்டெலிஜென்ஸா இருப்போம்னா கண்டிப்பா கிடையாது இல்லைங்களா. ஏன்னா கலியுகத்துல இதெல்லாமே நமக்கு கம்மி இன்டெலிஜென்ஸ் எல்லாமே. அதே மாதிரி நம்மளுக்கு வேதம் அதெல்லாமும் சிரமம் எல்லாத்தையும் கத்துக்கல. சோ நம்ம என்ன பண்ணணும்னா ரொம்ப ஸ்பெகுலேட் பண்ணிக்காம, மாயா நம்மளுக்கு காதுல சொல்லிட்டே இருக்கும் கிருஷ்ணா தான் சுப்ரீம் பர்சனல் ஆஃப் காட் எல்லாம் கிடையாது, நிறைய தேவர்கள்லாம் இருக்காங்க, எல்லாரையும் வழிபடலாம் அப்படின்லாம் சொல்லும். ஆனா நம்ம என்ன பண்ணணும், சாஸ்திரத்தையும் ஆச்சாரியர்கள் நம்ம நல்லபடியா பின்பற்றி நம்ம என்ன பண்ணணும், நம்ம பகவானை நம்ம பக்தி பண்ணணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? வை ஷுட் வி அக்செப்ட் ஏ காம்படிட்டர். அதனால நம்ம இதுல எந்த ஸ்பெகுலேஷன்ஸுமே நம்மளுக்கு வேண்டாம். நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ணா மென்டல் ஸ்பெகுலேஷன்ஸ் வேண்டாம் அப்படின்னு நம்ம இங்க பாக்குறோம். கிருஷ்ணா கான்சியஸ்னஸ்ல இருக்கணும், ஹாப்பியா இருக்கணும், அந்த சந்தோஷம், கிருஷ்ண பக்தியில உள்ள சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். குருவை நம்ம ஸ்வீகரிக்கணும். ஏன்னா குரு தான் நம்மளுக்கு இதெல்லாம் நல்லபடியா கைட் பண்ண முடியும் அப்படின்றது. ஏன்னா இதெல்லாம் வந்துட்டு புரிதல் ஏற்படுறது நிதர்சனமான இது பிரத்யட்சமா நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா, எல்லாமே உணர்வின் மூலியமா வர்றது. சோ அந்த உள்ளுக்குள்ளார உள்ள அந்த ஆத்ம நிலைய நம்மளுக்கு கொண்டு வர்றதுக்கு கண்டிப்பா குருவோட கைடன்ஸ் வேணும், அதுவும் கலியுகத்துல. அதனால நம்ம தேவதி அமைப்பு என்ன பண்ணாங்க, கபிலர்கிட்ட உபதேசம் கேட்கறாங்க. நம்மளும் குருவை சேகரிச்சு நல்லபடியா தெரிஞ்சுக்கணும், பரம்பரையிலேருந்து வர குருவை. அது இம்பார்ட்டன்ஸ் நம்ம பார்த்தாச்சு. போகஸ் குரு கூடாது, நம்ம பானஃபைட் குரு கிட்ட தான் நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்கணும்ன்றது. பஞ்சகல்பருபஸ்ய கிருபா சிந்து பயவச்ச பத்திதான பாவனி வைஷ்ணவ நம நம அனந்த கோடி வருஷத்துக்கு ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.